சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க வாசிக்கிறீங்களா? நேத்தைக்கு நேத்தைக்கு நான் வர முடியல. ஊருக்கு போயிட்டேன் மாதாஜி. அங்க நெட் கனெக்ஷன் இல்ல. அதுதான் இந்த மாதிரி மிஸ் நேத்து பண்ணும்போது நம்ம வீடியோவும் இன்னும் யூடியூப் கேக்குறது. ஓகே, சாரி மாதாஜி. பரவாயில்ல. இன்னைக்கு நீங்க வாசிக்கலாம். நீங்க இன்னைக்கு சுலபமா ஓகே வாசிக்க மாதாஜி, முடியுமில்ல? ஓகே மாதாஜி. படிக்கிறேன். பிரணதி படிக்கணுமா மேடம்? சொல்லுங்க பிரபு. பிரணதி படிக்கணுமா மேடம்? என்ன பிரபு? பிரணதி படிக்கட்டுமா? படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ மேம் எனக்கு பகவதி பேஸ் எதுவும் வரலையே மேம். வாசுதேவாய. ஓம் ஒரு நமோ நிமிஷம் பிரபு, பகவதி என்னமோ கேக்குறாங்க. வாசுதேவாய. பேஸ் வரலையே மேம் நம்மளுக்கு. பேஸ் நான் இன்னும் போடல. அவரு தானே படிச்சிட்டு இருக்காரு. நான் இன்னும் என்னோட இதை போடல. ஓகே மேம். பிரணதி ஓம் படிங்க பிரபு. நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपः यदा मह्यं तदा स्वदान्तिकम्. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वांछकल्पन रूपस्य कृपा सिंधु वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपादाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 राम। हरे हरे कृष्णा हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे राम। हरे हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम राम हरे राम राम हरे हरे. राम राम हरे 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 कृष्ण ओम कृष्ण हरे हरे। कृष्ण कृष्ण हरे राम ओम हरे श्री कृष्णाय परमात्मने नमः. अथ षष्ठोऽध्यायः. आत्मसंयम योगः. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து 6வது சாப்டர் கர்மயோகத்துல இதுதான் வந்து கடைசி பார்ட். நாளையில இருந்து வந்து நம்ம பக்தி யோகம் படிக்க ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு வந்து கர்மயோகத்தோட கடைசி சாப்டர் படிக்கிறோம். இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா தியான யோகம். தியான யோகம்னா என்ன? பகவான் வந்து எப்படி தியானத்தின் வழியா பகவானை வந்து வந்து தியானம் பண்றதுன்னா மெடிடேஷன். அது வழியா இறைவனை எப்படி நம்ம வந்து அணுக முடியும் அப்படிங்கறத பத்தி இந்த இப்ப நமக்கு வந்து அந்த தியான யோகத்தை கொடுத்தவர் யாருன்னா இங்க இருக்க அந்த படத்துல இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவர். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பதஞ்சலி முனிவர், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரு தான் வந்து இந்த தியான யோகத்தை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாரு. அவர் யாருடைய அம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆதிசேஷனுடைய அம்சம்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அம்சமா வந்தவர். அவர் வந்து நமக்கு வந்து தியான யோகத்தை நம்ம இந்த கொடுத்துருக்குறாங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். பிரபுஜி வந்து பிரணதி படிச்சுட்டாங்க. நம்ம வந்து நேத்தி 5வது சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ஷார்ட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. சந்நியாசமா அல்லது கர்ம யோகமா, அதாவது கர்ம சந்நியாசம் சிறந்ததா கர்ம யோகம் சிறந்ததா அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் வருது. ஏன் அந்த குழப்பம் வருது? ஏன்னா பகவான் வந்து என்ன சொன்னாரு, செய்யற செயல்களை வந்து பலன்களை எதிர்பார்க்காம நீ கடமையை செய்யி, கடமை. பலன்களை எனக்கு அர்ப்பணிச்சுடு அப்படின்னு சொன்னாரு. அவர் வந்து பலன்களை துறக்க சொன்னதை இவர் வந்து செயலையே துறக்க சொன்னாருன்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு குழப்பத்துல அவர் கேட்கிறாரு, நான் எதை செய்யணும், கர்ம சந்நியாசமா கர்ம யோகமா, எதை செய்யணும் அப்படின்னு ஒரு பகவான்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன பதில் கொடுக்கிறாரு? கர்ம சந்நியாசம் கர்ம யோகம் ரெண்டுமே வந்து என்னத்துக்கான வழி? முக்திக்கான வழிதான். ரெண்டுமே சிறந்த வழிதான். ஆனாலும் ஒருவரால என்ன செய்ய முடியாதுன்னா செயலற்று இருக்க முடியாது. நம்ம வந்து எப்பொழுதுமே நம்மளுடைய உடலா இருக்கட்டும் மனமா இருக்கட்டும் ஓய்வின்றி வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அலை பாய்ந்துகிட்டே இருக்கும், உழந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நிலையில கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார்ந்து சந்நியாசம் துறவு வாழ்க்கைங்கிறது ரொம்ப கடினமானது. அதனால அதை விடவே வந்து
நீ கர்ம யோகத்துல பக்தி வழிபாடு செய்யி அப்படின்னு வந்து பகவான் வந்து அதுக்கு பதில் சொல்றாங்க பார்த்தோம். அதுதான் வந்து 2ல இருந்து 6 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள். அடுத்தது 7ல இருந்து 16 வரையிலும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மா வந்து என்ன செய்யுது? நிஷ்காம கர்மான்னா என்ன முதல்ல? நம்ம வந்து ஒரு செயலை செஞ்சோம்னா அதோட நல்ல விளைவோ அல்லது தீய விளைவோ அது வந்து நம்மளை பாதிக்குது. அந்த விளைவை பாதிக்காம எது ஒண்ணு விளைவுகளை பலன்களை வந்து நமக்கு கொடுக்காதோ அந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து நிஷ்காம கர்மா. அது அது எப்படி செய்யறது? அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது மூலமா அதை வந்து அந்த கர்மத்தை செய்யலாம். எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அதை வந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம செஞ்சிட்டோம்னா அதுல வரக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளை வந்து தீண்டாது அப்படிங்கிறத அந்த இது வழியா பார்த்தோம். ஏன் அப்படின்னா ஒரு அவர் வந்து தன்னுடைய கதை படிச்சோம். நிர்காங்கிற மன்னருடைய கதையை நம்ம நேற்று படிச்சோம். அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய செயல்கூடிய செயல்களுக்கெல்லாம் பலன்களை எதிர்பார்த்து செய்யறாரு. அது செய்யறதுனால அவருக்கு என்ன விளைவு ஏற்படுது? அதுல ஒரு தவறு நேர்ந்துடுது. அத ஒருத்தருக்கு தானம் கொடுத்த மாட்டே இன்னொருத்தருக்கு திரும்பவும் தானம் கொடுத்துட்றாரு. அந்த அந்த பலன் கருதி அவர் செஞ்சதுனால அந்த விளைவு வந்து அவரை பாதிக்குது. அந்த பாவம் வந்து அவரை வந்து என்ன செய்யுது? 1000 வருட காலம் ஒரு ராட்சத பள்ளியா வந்து ஒரு கணத்துல மாட்டிக்கிறாரு. அப்படி அவரு நல்ல ஒரு புண்ணிய செயல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு செய்யறாரு. அதுலயுமே அவர் ஒரு சிறு தவறுனால எவ்வளவு பெரிய ஒரு நரக வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு பள்ளியா வந்து பல காலம் வாழ்ந்தாரு. அப்ப நாம செய்யக்கூடிய சிறு தவறும் வந்து என்ன செய்யணும்? நமக்கு வந்து திரும்ப வந்து நம்மளை வந்து பாதிச்சிடும். நம்ம வந்து கீழான ஒரு பிறவி, இப்ப மனித பிறவி கிடைச்சது அரிதான பிறவி. அதை விட்டுட்டு நம்ம ஒரு விலங்கினத்துல போய் நம்ம பிறவி எடுத்தோம்னா நமக்கு வந்து பகவானை தியானிச்சு பகவானுடைய உலகத்துக்கு போகணுங்கிற அந்த அறிவு கூட எட்டாது. எத்தனை மிருகம் வந்து பகவானை கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. மனித பிறவிக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வந்து நம்ம நழுவ விடக்கூடாது. அதனால நம்ம எப்படி செய்யணும்? நிஷ்காம கர்மாவில் செயல்படணும் அப்படிங்கிறத படிச்சோம். அடுத்தது 17ல இருந்து 29 வரையிலும் கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. நாம வந்து எல்லா செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு பகவான் மேலேயே தியானம் பண்ணி அவர் மேலேயே நம்ம இது பண்ணும் பொழுது அவரையே ஃபாலோ பண்ணும் பொழுது நாம என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்திலிருந்து விடுதலை லிபரேட் ஆகி நம்ம ஆன்மீக உலகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நேற்று சாப்டர்ல யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கறது 6வது சாப்டர் அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகம்னா என்ன? அஷ்டான்னா 8, அங்கம்னா 8 வகை. அந்த அஷ்டாங்க யோகாங்கிறது 8 வகையான 8 வழிகள்ல பகவானுக்கு நம்ம வந்து எப்படி யோகா பண்ணி முன்னேறது, அதுதான் வந்து அஷ்டாங்க யோகான்னு சொல்லப்படுது. இந்த அஷ்டாங்க யோகா வந்து ராஜயோகம் சொல்றாங்க, கடயோகம்னு சொல்றாங்க, அஷ்டாங்க யோகம்னு சொல்றாங்க, பதஞ்சலி யோகான்னு சொல்றாங்க, குண்டலினி யோகம்னு சொல்றாங்க. இப்படி அதுக்கு பலவிதமான பெயர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம வந்து பகவத்கீதையில அதுக்கு அஷ்டாங்க யோகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு யோகத்துல முன்னேறது எப்படி அப்படிங்கறத பத்தி என்னென்ன வழியில முன்னேற முடியும் அப்படிங்கறத வந்து 1ல இருந்து 9 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா 10ல இருந்து 32 வரையிலும் அது யோகாசனத்தின் நிலைகள், என்னென்ன நிலைகள் இருக்கு, யமா நியமா ஆசனா அப்படின்னு அதோட நிலைகளை பத்தி நம்ம படிக்க போறோம். அடுத்து 33ல இருந்து 36 வரையிலும் மனசை கட்டுப்படுத்தணும். ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மனம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு சமயத்துல வந்து நண்பனா இருக்கு, ஒரு சமயத்துல வந்து எதிரியா மாறுது. எப்படி நமக்கு மனம் நண்பனா மாறும், எப்போ வந்து மனம் வந்து எதிரியா மாறுது, அதை ஏன் நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் பத்தி அங்க கொடுத்திருக்காங்க. மனசை கட்டுப்படுத்திட்டாலே புலன்களை வந்து ஈஸியா கட்டுப்படுத்திடலாம். புலன்கள்லாம் கட்டுண்டாலே நாம் வந்து பற்றற்ற நிலையில நம்ம வாழ முடியும். பற்றற்ற நிலை வாழும் பொழுது நாம் வந்து பகவானை சென்றடைவது ஒரு ஈஸியான ஒரு வழி நமக்கு ஏற்படும். அதுக்காக தான் மனசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மனம் வந்து ரொம்ப மோசமானது. அதை பத்தி நம்ம படிக்க போறோம். அடுத்து 37ல இருந்து 45 வரையிலும் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. இப்ப அஷ்டாங்க யோகி பண்றாங்க, யோகாவை பயிற்சி பண்றாங்க. அப்படி பண்ணும் பொழுது சில நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதுல முழுமை அடைய மாட்டாங்க, வெற்றி அடையாம தோல்வி அடைகிறாங்க. அந்த தோல்வி அடைந்த யோகியோட இலக்கு, அவங்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கொஸ்டின். யார் கேட்கிறா? அர்ஜுனர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு?
பக்தியில வந்து எவ்வளவு தூரம் நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்ம வந்து முன்னேறி இருக்கிறோம். அது வந்து ஒரு பொழுதும் வந்து வீணாகவே வீணாகாது அர்ஜுனா அப்படிங்கிறாரு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம எல்கேஜில இருந்து நம்ம வந்து 10th ஸ்டாண்டர்ட் வரையிலும் இப்ப படிச்சுட்டோம். 10th ஸ்டாண்டர்ட்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம். அப்ப நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? மறுபடியும் நம்ம வந்து இப்ப 10th இருந்து நம்ம மறுபடியும் திருப்பி 10th படிக்கணும். அந்த மாதிரி படிச்சு நம்ம வந்து போவோம். ஆனா இப்ப இங்க வந்து பகவானுடைய இதுல போனீங்கன்னா இப்ப அந்த உடல் இருக்கிறப்ப ரைட்டு. இப்ப இந்த இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப வந்து திருப்பியும் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிடுறோம். இப்ப இந்த உடல் வந்து அழிஞ்சு போயிடுது. அப்ப மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து வரோம். அப்ப மறுபடியும் பிறவி எடுக்கும்போது போன பிறவில நான் 10th வரையிலும் படிச்சிருந்தேன். இந்த வருஷம் நான் வந்து 10th ஃபெயில் ஆயிட்டேன். அதுல இருந்து கண்டினியூ பண்ணி படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியவே முடியாது. மறுபடியும் நம்ம எல்கேஜில இருந்து தான் படிப்போம் இல்லையா? ஆனா இந்த யோகத்துல மட்டும் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, தோல்வியுற்ற யோகி என்னன்னா, அடுத்த பிறவி எடுக்கும்போது இந்த பக்தியில வந்து நம்ம எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கோமோ வந்து நம்ம எல்லாம் இப்ப பகவத்கீதை படிக்க வந்திருக்கிறோம்னா நம்ம வந்து ஒரு பிறவியில வந்து நமக்கு இந்த கிளாஸ் அமைக்கல, கிடைக்கவே கிடைக்காது. நம்ம பல பிறவியில நம்ம வந்து பக்தி பண்ணி இருக்கிறதுனாலதான் இந்த பிறவியில நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியா நம்ம வந்து பகவத்கீதைங்கிற அந்த ஞானத்தை வந்து புரிஞ்சுக்க வந்திருக்கோம். இது இறைவனுடைய வாயிலிருந்து வந்த கீதம், பகவத்கீதம். அந்த கீதத்தை அவர் சொன்ன பொன்மொழிகளை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு இந்த ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு, ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்குன்னா நம்ம பல பிறவிகள்ல வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும், பக்தியில ஈடுபட்டிருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து இது கிடைச்சிருக்கும். அது மாதிரிதான் என்ன செய்யறார் சொல்றார் பகவான், நீ பாதியில கைவிட்டினாலும் அடுத்த பிறவியில வந்து என்ன செய்யலாம், எந்த இடத்துல விட்டியோ அந்த இடத்துல இருந்து நீ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் பக்தியோட மகத்துவங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவ்வளவு சிறந்த ஒரு பக்தியில ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், முன்னேறத்துக்கான வழிய நம்ம வந்து இதுல இருந்து கத்துக்கணும். அடுத்தது வந்து 46ல இருந்து 47 வரையிலும் பக்தி யோகம் மற்ற யோகங்களை விட ஏன் உயர்ந்தது? நிறைய யோகம் படிக்கிறோம் நம்ம. அந்த யோகங்களெல்லாம் விட பக்தி யோகம் வந்து ஏன் சிறந்த யோகம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பகவான் வந்து சொல்றாங்க. அதை நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா யோகா என்றால் என்ன? இப்ப வந்து ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய உடலை வளைச்சு திருகி தலை குப்புற வந்து நிக்கிறாரு, ஒரு கைய கீழே ஊனி. இது வந்து யோகான்னு சொல்லலாமா? இது வந்து நம்ம உடம்புக்கான யோகா தான், நம்மளுடைய ஆத்மாவுக்கான யோகா இல்ல. நாம வந்து இப்ப எதுக்காக நம்ம வந்து பகவத்கீதையை படிக்கிறோம்? நம்ம ஆத்மாவை கொண்டு பரமாத்மாவோட இணைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்ப வந்து இந்த பகவத்கீதைங்கிற பாடத்தையே நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இதுல இப்ப நமக்கு உலகத்துல என்ன பாத்தீங்கன்னா நிறைய சென்டர்ஸ் இருக்கு. எல்லா சென்டர், யோகா சென்டர் எல்லாமே என்னன்னா நம்ம பாடியை வந்து எந்த அளவுக்கு பில்டப் பண்ணி வச்சுக்கலாம், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வச்சுக்கலாம், அதை வந்து ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கலாம், அதுக்கான யோகா சென்டர் தான் இந்த பௌதிகத்துல வந்து நிறைய இருக்குதே தவிர, அதுவும் நிறைய பணத்தை கட்டி நம்ம போய் அதை செய்யணும். நம்ம உடம்ப வலிக்க வலிக்க கஷ்டப்படுத்தி நம்ம வந்து அந்த யோகா செய்வோம். அந்த மாதிரி யோகா சென்டர் தான் இங்க இருக்கே தவிர, உள்ளபடியே நம்மளுடைய ஆத்மாவுக்கான யோகத்தை பத்தி எதுவுமே எந்த ஒரு சென்டரும் கத்துக் கொடுக்கல, எந்த ஒரு பள்ளிக்கூடமோ எந்த ஒரு காலேஜோ கூட இல்லவே இல்லை. அது வந்து பகவானோட கிருபையால நமக்கு வந்து நம்மளுடைய என்என்டி பிரபுவோட தயவால நமக்கு வந்து இந்த அமைப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இப்ப வந்து அந்த மாதிரி இது வந்து யோகான்னா இது கிடையாது. இப்ப இதுல பாட்டிருக்கு பாருங்க, இந்த பிக்சர்ல ஒரு 7 சக்கரம் இருக்கு இல்லையா? எல்லாருடைய உடம்புலயும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே நம்முடைய முதுகு தண்டோட கீழே இருந்து கீழ்பாகத்துல இருந்து நம்ம தலை வரை உச்சந்தலை வரையிலும் வந்து சக்கரங்கள் இருக்கு, 7 சக்கரங்கள் இருக்கு. அந்த 7 சக்கரங்களோட இயக்கம் தான் வந்து இங்க அஷ்டாங்க யோகம்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் கீழே இருக்கிறது அந்த ரெட் கலர்ல இருக்க அந்த சக்கரம் பேர் வந்து மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இருக்கிறதுலே கீழான அந்த சக்கரம். அதுல இருக்கிறது தான் உயிர் சக்தியை வந்து ஒவ்வொரு சக்கரத்துக்கா மேல எழுப்பி கொண்டு போகணும் அப்படிம்பாங்க. அந்த அடுத்ததா இருக்கிறது வந்து அதிஷ்டானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த 2வது சக்கரம். 3வது என்ன, மணிப்பூரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பேக்ரியாட்ஸ், அந்த வயிற்றுக்கு பின்பத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடியது மணிப்பூரகம். அடுத்தது என்ன, அடுத்தது வந்து அநாகதம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய நெஞ்சுக்கு பின்பக்கத்துல. அடுத்தது வந்து நம்ம கழுத்துக்கிட்ட இருக்கிறது வந்து தொண்டை பகுதியில இருக்கிறது வந்து விசுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நம்ம புருவத்துக்கு இடையில, இந்த கண்ணு 2 கண்ணுக்கு இடையில அந்த புருவத்தை ஒட்டினாப்புல நடுவுல இருக்கிறது வந்து ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு மேல இந்த தலை உச்சந்தலையில இருக்கிறது தான் வந்து துரியம் சொல்லுவாங்க, சகசிராரம் சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம்.
இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்கன்னா, இந்த அஷ்டாங்க யோகம் பயில்றவங்க வந்து ஒரு 7 வயசு சின்ன வயசுலயே தான் வந்து இத கத்துக்க போவாங்க. 7வது வயசுல அவங்க கத்துக்க போனாங்கன்னா, அந்த உயிர் சக்திய வந்து ஒரு சக்கரத்திலேருந்து அடுத்த சக்கரத்துக்கு இழுப்பதற்கு குறைந்தது வந்து 2 வருஷம் ஆகுங்கிறாங்க. அப்ப இந்த சக்கரத்திலேருந்து இந்த சக்கரம், இதுலேருந்து இதுல இப்படின்னு மேல மேல போகும்பொழுது, ஒரு முழுமையா முடியணும். அது வரையிலும் கொண்டு போய் வெற்றியா கொண்டு போய் முடிக்கிறாங்கன்னா, 14 வருஷம் அவங்களுடைய வயசு வந்து 14 வயசு ஆயிடும். 7 வருஷம் 7, 2 14 ஆமா. 14 வருஷம் 14 வயசுல தான் அவங்க வந்து முடிக்குவாங்க. முடிச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க? அவங்க வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துருவாங்க. அந்த மாரி அந்த ஒரு அதுல நெறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, வெற்றியோடயே வருவாங்க. சில பேர் அதுல வந்து தோல்வி அடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் வந்து பின்னாடி வந்து அர்ஜுனன் கேட்கக்கூடியது. இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா, என்னென்ன வகைன்னு இதுல குடுத்துருக்காங்க. யமம். யமம்னா வந்து ஃபர்ஸ்ட் நிலை. வெளிப்புற பண்புகள். ஒரு அஷ்டாங்க யோகி பண்ண போறான்னா, அவன் வந்து தன்னுடைய வெளிப்புற பண்புகளை எப்படி வந்து அமைக்கணும்? எந்த இடத்துல அவன் வந்து அந்த யோகம் பயில்றதுக்கு உட்காரணும்? அது சுற்றி இருக்க சுற்றுப்புற சூழ்நிலையை பத்தி சொல்லப்படுது. நியமம் அது வந்து உட்புற பண்பு. நம்ம உள்ளுக்குள்ள நம்ம மனம், புலன்கள் அதெல்லாம் வந்து எப்படி கொண்டு போகணும், அடக்கணும் அப்படிங்கிறத பத்தி அதுல சொல்லியிருக்கிறாங்க. ஆசனம். ஆசனம்னா உட்காரும் விதம். எப்படி உட்காரணும்? எந்த இடத்துல உட்காரணும்? எதன் மேல உட்காரணும்? எவ்வளவு உயரத்துல உட்காரணும்? அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அதுல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பிராணாயாமா. இது வந்து நம்மளுடைய மூச்சு பயிற்சி. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதிக பேர் வந்து பிராணாயாமம் பயில்றவங்க இருப்பாங்க. அது வந்து மூச்சு பயிற்சி. அடுத்தது பிரத்யாகாரம். அது வந்து என்னது? நம்மளுடைய புலன்கள் எல்லாம் அடக்குதல். அடுத்தது தாரணா. தாரணா வந்து உங்க கவனத்தை ஒருமித்தல். உங்களுடைய எல்லா கவனத்தையும் ஒரே நிலைக்கு கொண்டு போறது. அடுத்தது தியானம். தியானம்னா தியான நிலையில உட்கார்ந்து நம்முடைய புலன்கள், நம்முடைய மனசு, நம்முடைய எதுவுமே வந்து எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யணும்? உள்ளுக்குள்ள கொண்டு போகணும். உள்ளுக்குள்ள. வெளியில நடக்கிற எந்த ஒரு எதுவுமே தெரியாம, ஒரு தியானமான நிலை. நெறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. பெரியவர்கள் எல்லாம் பார்க்க போகும்போது, அவங்க தியானத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தியானத்துல இருக்கிறவங்கள வந்து நம்மளால வந்து எழுப்ப முடியாது. அவங்களா கண் விழிச்சு பார்க்கறவங்கள நம்ம வெயிட் பண்ணி தான் அவங்கள வந்து நம்ம மீட் பண்ண முடியும். அந்த மாரி நிலை வந்து தியானம்னு சொல்லப்படுது. அடுத்தது சமாதி. சமாதின்னா என்ன? கடவுள் அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவோட அவங்க ஒருமிக்கிறது. அந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட ஒன்றிணையும். ஒன்றிணைந்து அந்த சமாதி நிலையில போகக்கூடிய நிலைதான் சமாதி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் அதேதான். அதேதான் சொல்லியிருக்கிறாங்க. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி. இப்ப 5.27 and 28 போன சாப்டர்லயே வந்து பிராணாயாமத்தை பத்தி பகவான் வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஏன்னா பின்னாடி வரப்போகுதுங்கிறதுனால இந்த முதல் சாப்டர்லயே வந்து சொல்லியிருக்காங்க. மாதாஜி இந்த ஸ்லோகம் 2 படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சித்ரா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. स्पर्शान् कृत्वा बाहिर्सहुषुक् सैवान्त्रे भृकुवो प्राणाबनमो कृत्वा नासाभयन्त्रचारिणौ यदेन्द्रियमनोबुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विक्ते च भयक्रोधे या सदा मुक्त एव सः। ஹரே கிருஷ்ணா. இதுல हरे வந்து कृष्ण माताजी, हरे कृष्ण। அதாவது கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில கர்மயோகம் பண்றதுலயே பிராணாயாமத்தை பத்தி பகவான் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி நம்ம வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து என்ன செய்வோம்? புறப்புலன்கள்ல தான் நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ள நம்ம உள்முகமா நம்ம திரும்புறதே கிடையாது. நம்ம புலன் விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா வெளி விஷயங்கள்ல தான் நம்ம நோட் பண்றோம். அதுலதான் ஈடுபாடு வச்சிருக்கிறோம். அது என்ன சொல்றாரு ஃபர்ஸ்ட்? எல்லா புறப்புல விஷயங்களையும் வெளியே நிறுத்தி அப்படின்னா அதெல்லாம் அதோட நிறுத்திக்கணும். உள்ளுக்குள்ள நம்ம இதை வந்து கொண்டு போகணும் நம்மளுடைய எண்ணங்களை. புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நம்மளுடைய புருவங்களுக்கு நடுவுல அது வந்து ஆக்ஞா சக்கரம். அந்த ஆக்ஞா சக்கரத்துல நம்மளுடைய பார்வையை வந்து நிறுத்தணும். நம்மளுடைய கண்கள் நம்மளுடைய பார்வையை வந்து அதுல கொண்டு நிலை நிறுத்தணும். அது வந்து பிட்யூட்டரி கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்க கிளாண்டு மாஸ்டர் கிளாண்டுன்னு கூட சொல்லுவாங்க.
அதுல நம்மளுடைய கவனத்தை வந்து நிறுத்தணும். நிறுத்திட்டு நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி நம்மளுடைய இப்ப உள்ள போற சுவாசம் அப்புறம் வெளியில வரக்கூடிய சுவாசம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிமிஷம் அடக்கி நிறுத்தணும், அடக்கி வச்சுக்கணும். அந்த நிலையில மனம், புலன்கள், அறிவு இவற்றை நம்முடைய மனசு, அப்புறம் நம்முடைய புலன்கள் 5 புலன்கள், அப்புறம் அறிவு, நம்முடைய இன்டெலிஜென்ஸ், யோசிக்க கூடாது எதையும். அந்த நிலையில எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. இது யார் செய்வா அப்படின்னா, மோட்சத்தை விரும்பக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி தான் வந்து இத்தனையும் கண்ட்ரோல் பண்றான். ஒரு வந்து எப்படி செய்யறான், அவனுக்கு மோட்சம் வேணும். அப்போ வந்து அவன் தன்னுடைய கண்ட்ரோல்ல எதெல்லாம் கொண்டு வரான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனசு, புலன்கள், அறிவு, அப்புறம் சுவாசம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி பார்வையை வந்து தன்னுடைய ஆக்ஞா சக்கரத்துல நிறுத்தி வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கவனிக்காம அந்த நிலையில என்ன செய்யறான், ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். அவனுக்கு வந்து இந்த நிலைக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன வராது, ஆசை வராது, ஆசையினால வரக்கூடிய பயம் வராது, பயத்தினால வரக்கூடிய கோபம் வராது. ஒண்ணு வந்து தொடர்ந்துதான் வருது, சங்கிலி மாதிரி இழுத்துக்கிட்டு வருது. மெயின் வந்து அதுல ஆசை. அந்த ஆசை ஒழிஞ்சிட்டுனாலே பயம் இருக்காது, பயம் இருக்காதனால கோபமும் வராது. ஆசை அருமீன், ஆசை அருமீன், ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன் பகவான் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக ஆசையை விடணும், ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஆசை வந்து என்ன செய்யுது, நமக்கு அது வந்து ஒரு பயத்தை கொடுக்குது, கோபத்தை உண்டாக்குது. இதனால நமக்கு வந்து ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி எல்லாமே வருது. புனரவி ஜனனம், புனரவி மரணம் அப்படின்னு எல்லாமே நம்ம ரிப்பீட்டடா அந்த பிறப்பிறப்பு சைக்கிள்ல நம்ம விழுந்துடுறோம். ஆனா மோட்சத்தை விரும்பக்கூடிய ஆன்மீகம் என்ன செய்வான், அதுல இருந்து விடுபட்டு தன்னுடைய புலன்கள், மனசெல்லாம் கண்ட்ரோல் அடைகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன், இதையே அவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுலயே நிலைத்து நிற்கக்கூடியவன் என்ன செய்யறான், முக்தியை அடைகின்றான். அவன் எதை விரும்பி போறானோ அந்த முக்தி வந்து அவனை தேடி வருது அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 6.6 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5th ஒன்னா 6.6 5, 6 இல்ல 5 தான் வருது இதுல. இதுல 6 வந்திருக்கு, 5 டிஸ்பிளே ஆகலமா மாதாஜி. 6.6 6வது சாப்டர்ல 6வது ஸ்லோகம். ஓகே. பந்தூர் ஆத்மாத் மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனதே சிறந்த நண்பனாகும். இப்ப பகவான் என்ன சொல்றாரு, மனசை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு, ஏன் கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணா அது வந்து நமக்கு உற்ற ஒரு ஃப்ரெண்ட் ஆயிடும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அது மிகப்பெரிய விரோதி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். மனம்தான் வந்து என்ன செய்யுது, ஆசைக்கே காரணமா இருக்குது. மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நம்ம வந்து நிறைய விஷயங்கள், தப்பான பாவ காரியங்கள்ல நம்ம ஈடுபடாம போயிடலாம். நம்ம மனசை அலப்பாய் விட்டோம்னா என்ன ஆகும், மனம் ஒரு குரங்குன்னு சொல்றாங்க. அது என்ன செய்யும், மரத்துக்கு மரம் தாவும். நம்ம வந்து ஒரு ஆசையை வந்து நிறைவேற்றிடுவோம், அது இன்னொன்னுக்கு ஆசைப்படும், அது இன்னொன்னுக்கு ஆசைப்படும். இப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம், முதல்ல நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் நடந்து கால்நடையா தான் போனோம். அதுக்கு பிறகு நமக்கு வந்து சைக்கிள் அப்படின்னு ஒரு வாகனம் கிடைச்சிது, சைக்கிள்ல போயிட்டு இருந்தோம். சைக்கிள்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், அடுத்தது பைக்குக்கு போறோம். பைக்ல இருந்து அடுத்தது வந்து நம்ம ஒரு கார் வாங்குறோம். கார்ல இருந்து இந்த கார் பத்தாது நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம பெரிய கார் வாங்கணும், பெரிய காருக்கு ஆசைப்பட்டு பெரிய கார். இப்படிதான் நம்மளுடைய மனசு வந்து எப்படின்னா, இதை கொடுத்தா அதோட நின்றுடாது, நம்ம ஆசை வந்து அடங்கவே அடங்காது. அது வந்து அடுத்ததுன்னு போயிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இவ்வளவு போதும், இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது கிடைச்சிருச்சா, அதோட நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து இப்படியே எளிமையா வாழ பழகிட்டோம்னா அப்போ வந்து நம்ம எந்தவித துன்பத்துக்கும் ஆளாக மாட்டோம். இல்லையா, நம்ம வந்து நமக்கு வந்து பெரிய கார் வாங்கறதுக்கு நம்மள்ட்ட பணம் இல்லைன்னா அதுக்கு என்ன செய்யணும், கடுமையா உழைக்கணும். அது கடுமையா உழைக்கிறதுக்கும் சில பேர் வந்து முடியாம இருப்பாங்க. அப்ப வேற என்ன வழியில சம்பாதிக்கலாம், லாட்டரியில சம்பாதிக்கலாமா, இல்ல வந்து குதிரை ரேஸ்ல சம்பாதிக்கலாமா, இப்படி வந்து குறுக்கு புத்தியில போயிடும் நம்ம மனசு. அது எல்லாம் என்ன ஆகும்,
நம்ம வந்து தப்பான வழியில நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழிவகையை உண்டாக்கும். அதுக்கு தான் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நமக்கு வந்து எளிமையா வாழ பழகணும், மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ வந்து அந்த மனசு வந்து என்ன செய்யும், நமக்கு ஒரு உற்ற துணைவனா இருக்கும், நண்பனா இருக்கும், நல்வழியை நமக்கு இது காட்டும். அது இல்லைன்னா நாம வந்து அதுவே என்ன செய்யும், நமக்கு எதிரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 6.10 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। योगी यज्जित सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यदसितात्मा ऋषारीत् अपरिग्रहः। जय யோகி हरे कृष्ण माताजी। ஹரேகிருஷ்ணா. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். இதை வந்து எப்படி வந்து வெளிப்புற பண்புகளை வந்து இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய உடம்பு, நம்முடைய மனசு மற்றும் ஆத்மா எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யணும், இறைவனை நோக்கி திருப்பணும். அந்த யோகம் செய்யக்கூடியவன் அது செய்யணும். அடுத்தது அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனத்தை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். நம்ம வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு நான் யோகம் பண்றேன் அப்படின்னு சொன்னா 4 பேர் வருவாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேள்வி கேட்பாங்க. குழந்தைங்க ஓடி வந்து களைச்சு விட்டுரும். அப்ப வந்து கெஸ்ட் வருவாங்க. எப்படியோ ஒரு விதத்துல நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம மனசு வந்து அதுல ஈடுபடவே படாது. அதுதான் வந்து முக்கியமா நம்ம வந்து என்ன சொல்றாங்க, தனியான இடத்தில் வசிக்கணும். அந்த இடத்துல இருந்துட்டு மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். பொது இடத்துல மனசு கண்ட்ரோல் ஆகாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். நமக்கு வந்து என்ன செய்யுது, இது என்னது, இது என்னுடைய வீடு, இது இங்க இருக்கிறது பொருள் எல்லாம் நான் வாங்கினது, இவங்க என்னுடைய சொந்தக்காரவங்க அப்படிங்கிறதுலாம் உரிமை உணர்வு தான். அந்த உரிமை உணர்வுனால நமக்கு வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை வாங்கணும், அப்படி பண்ணணும், எதிர்காலம் ஃபியூச்சர் அப்படின்னு நம்ம கற்பனைகளால நம்ம என்ன செய்வோம், நிறைய ஆசை மனக்கோட்டையை வந்து நம்ம கட்டுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் தான் நம்ம விடுபடணும். ஒரு யோகி ஆகணும்னா என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது முதல்ல இது வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை வந்து யோகி ஆகணுங்கிறவங்க இதெல்லாம் செய்யணும். இதுல சொல்லப்பட்டபடி எல்லாம் வந்து என்ன பண்ணணும், மனசை வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு. 11 and 12 படிங்க மாதாஜி. जय श्री कृष्ण माताजी। शिशौ देश प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मानः नात्युच्चरितं नादिनीसं शैलाजिन कुशोत्तरम् तत्रैकाक्रम कृत्वा यदे चितेन्द्रियक्रियः उपविश्यासने विशुद्धयः। இதுல வந்து இப்ப என்ன சொல்றாங்க, ஆசனத்தை பத்தி இதுல சொல்லியிருக்கிறாங்க. ஆசனம்னு எடுத்துக்கிட்டா நிறைய ஆசனம் நம்மளுடைய இதுல வந்து யோகால கத்துக் கொடுப்பாங்க. சிரசாசனம், பத்மாசனம்னு பலவிதமான ஆசனங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் வந்து தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோளாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் யோகம் செய்யற ஒரு யோகி என்ன செய்யணும், தனியா ஒரு இடத்துக்கு போகணும். வீட்டுல எல்லாம் பண்ண முடியாது. ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு போகணும். அந்த இடத்துல என்ன செய்யணும், சுத்தி வந்து இடத்த வந்து முதல்ல தூய்மைப்படுத்தணும், கிளீன் பண்ணிக்கணும். அந்த நிலத்துல ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யணும், தர்ப்ப புல்லை பரப்பிக்கணும். அது மேல என்ன செய்யணும், மான் தோல் மேல என்ன செய்யணும், ஒரு மென்மையான பட்டு துணி மாதிரி ஒரு துணியை விரிச்சு அது மேலதான் அவங்க வந்து உட்காரணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ அல்லது தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ரொம்ப ஹைட்லயே இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வா தரையோட தரையாவும் அந்த ஆசனம் இருக்கக்கூடாது. ஹைட்ல இருந்துட்டு நம்ம யோகத்துல பயிலும் பொழுது என்னாவும் தவறி விழறதுக்கான வாய்ப்பு உண்டாகுது. கீழே தரையோட தரையா இருக்கும்போது நம்ம வந்து என்ன ஊர்வனம் எல்லாம் வரும், புழு பூச்சி இந்த பாம்பு தேள் அதெல்லாம் வந்ததுன்னா என்ன செய்யும், நம்மளை வந்து தொந்தரவு பண்ணும். அதுக்காக ஒரு மீடியம் ஹைட்ல தான் வந்து அந்த ஆசனத்தை அதுவும் தூய்மையான இடத்துலதான் அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து, ஸ்திரமாக என்னன்னா அந்த முதுகு தண்டுவடம் வளையாம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா வந்து உட்காரணும். அப்படி உட்கார்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி, இது வந்து எப்படி மனசெல்லாம் கட்டுப்படுத்தணுங்கிறத ஏற்கனவே படிச்சோம். அதே தான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. புலன்கள், மனசல்,
செயல்கள் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி மனசை வந்து உள்முகமா திருப்பி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இதோட என்னத்துக்காக இந்த யோகத்தை செய்யறாங்க? முதல்ல வந்து அதை வந்து நம்ம மனசுக்குள்ள நிறைய களங்கங்கள் இருக்கு. என்னென்ன களங்கங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு 6 விதமான களங்கங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்குது. எல்லா மனசுலயும் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றணும். ஃபர்ஸ்ட் அதான் முக்கியம். அது வெளியேற்றினாதான் நம்ம ஹார்ட் வந்து பியூரிஃபை ஆகும். பியூரிஃபை ஆனா மட்டும்தான் ஒருத்தன் வந்து யோக நிலைக்கு போக முடியும். அப்பதான் வந்து நம்ம வந்து இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா ஒரு யோகியும் வந்து யோகத்துல பயிலவே முடியாது. இது எல்லாத்தையும் அறவே விட்டு ஒழிக்கணும். அப்படிதான் வந்து இங்க வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர் வந்து நம்ம கீதாசிரியர் மட்டும் இல்ல, யோகாசிரியராகவும் இருக்கிறாரு. பத்ரிகாசிரமத்துல போய் பாத்தீங்கன்னா அவர் அப்படிதான் யோக நிலையில தான் உட்கார்ந்துருப்பாரு, தவ நிலையில தான் அமர்ந்திருப்பாரு. எத்தனை பேர் போயிட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியல, நானும் போகல. ஆனா அங்க அந்த நிலையில தான் பகவான் கிருஷ்ணரே வந்து என்ன செய்யறாரு, நமக்கு வந்து எப்படி யோக நிலையை பயிற்சி பண்ணணும்னு நமக்கு வந்து வழிகாட்டியா இருக்கிறாரு. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பிரத்யாகாரா. படிங்க மாதாஜி. 6.15. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே யுஜ்ஜன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே இவ்வாறாக கிருஷ்ணா. உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. எப்படின்னா நம்ம மனசு, உடம்பு, செயல்கள் எல்லாம் நம்ம கூட கட்டுப்படுத்துவோம். வீட்டுல இருக்கும்போது கூட கட்டுப்படுத்துவோம். ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம கட்டுக்குள்ள இருக்கோம். ஆனா திருப்பி நம்ம வந்து பழையபடி என்ன செய்வோம், அந்த பௌதிகத்துல ஈடுபடுவோம். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. ஒரு நிமிஷம் கூட இடைவிடாம பிரேக் இல்லாம வந்து அந்த உடம்பு, மனசு, செயல்களை கட்டுப்படுத்தணும். அப்படி கட்டுப்படுத்தப்பட்ட யோகி என்ன செய்யறான், தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன், மனசு வந்து கண்ட்ரோலுக்கு வந்துருது, பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறான். அதுதான் அதுல கிடைக்கக்கூடிய அவனுக்கு வந்து என்னது பெனிஃபிட். அந்த நிலையில வந்து தன்னுடைய இந்த மெட்டீரியல் பாடியெல்லாம் விட்டுட்டு அவன் வந்து இறைவனுடைய திருநாடு கிருஷ்ணவுலோகத்தையே அவன் சென்றடைகின்றான். பிரயோஜனம் அதுதான். அவன் எதுக்காக வந்து இந்த யோகி நிலைக்கு வந்தானோ அது அவனுக்கு வந்து அந்த இடத்துல கிடைச்சிடும் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 6.16 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தஸ்து யோகா அஸ்தி நா சைகாந்தம் அனஷ்ணதஹ நாச்சாதி ஸ்வப்ன ஷிலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. கரெக்டா மாதாஜி? நான் ப்ரொனன்சியேஷன் எல்லாம் பரவாயில்ல மாதாஜி. எடுத்து ஃபர்ஸ்ட் இப்பதானே படிக்கிறீங்க, கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அதனால ஒண்ணும் பாதகம் இல்லை. படிக்கிறத துணிஞ்சு வர்றீங்கல்ல, படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களா, அதுதான் முக்கியம். எல்லாம் சகலம் கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. கிருஷ்ணர் தான் எந்த தப்பா இருந்தாலும். அவ்வளவுதான். அதாவது நம்ம வந்து நம்ம படிக்கணும், நம்ம கத்துக்கணும், நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் தான் முக்கியமே தவிர தப்பா ரைட்டான்னு யாரும் யோசனை பண்ணாதீங்க. ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு யோசனை பண்ண வேண்டாம். என்ன மனசுல தவறு யோசிச்சாலும் உடனே கேட்டுடுங்க. நான் சொல்றதுலயே ஏதாவது மாற்று கருத்து இருந்தா கூட நீங்க வந்து வெளிப்படையா கேட்கலாம். ஏன்னா அப்ப கேட்டாதான் வந்து உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நீங்க குழப்பத்தோடய உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் தெளிவடைய மாட்டீங்க. அது என்னாலையும் ஒன்றும் புரிஞ்சுக்க முடியாது. அதனால ரைட்டோ எல்லாரும் வெளிப்படையா வந்து இங்க பேசலாம். யாரும் இங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர்லாம் கிடையாது. எல்லாரும் சமநிலையில தான் இருக்கிறோம். ஓகேவா? இதுல வந்து ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகைய யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. யார் ஒருத்தன் யோகியாக முடியாது அப்படிங்கறது வந்து இதுல கொடுத்திருக்கிறாங்க. யாரு யோகியாக முடியாது? எல்லாத்தையும் வந்து ஒரு ஒழுங்கு கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். இப்ப வந்து அதிகமா தூங்குறதுன்னா என்ன, சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் 14 மணி நேரம் தூங்குறவங்களெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது வந்து சோம்பேறித்தனம், தமஸ் குணம்னு சொல்லப்படுது. தமோ குணம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி தூங்கக்கூடாது. அதே சமயம் நான் 2 மணி நேரம் தான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வில்லாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களையும் பார்த்துப்போம். அந்த மாதிரி செய்யறதுனாலையும் வந்து என்ன செய்யுது, உடல் வந்து சோர்வடைந்துடும். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு மினிமம் 6 மணி நேரத்துல இருந்து 7 மணி நேரம் எல்லாருமே வந்து கண்டிப்பா தூங்கணும்.
வயசானவங்க குழந்தைகளுக்கு கணக்கு கிடையாது, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் தூங்கலாம். இப்படி அந்த தூக்கத்துல ஒரு கண்ட்ரோல், ஒரு கணக்கு. அடுத்தது சாப்பாடு. சாப்பாடும் என்னன்னா, சில பேர் என்ன செய்வாங்க, நம்ம கொஞ்சோண்டு நம்ம உடம்ப ஸ்லிம்மா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு சாப்பாட்டை அவாய்ட் பண்ணுவாங்க. சத்துள்ள சாப்பாட்டே சாப்பிட மாட்டாங்க. அதனால என்ன ஆகும், உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம போகும். சில பேர் என்ன செய்வாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கு சாப்பாடு அப்படின்ட்டு நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல என்ன ஆகும், ஃபேட்டு தான் அதிகமாகும். இப்படி இந்த சாப்பாட்டுல இதெல்லாம் தப்பு. அதான் சொல்றாங்க, ஒரு யோகி ஆகணும்னா எவ்வளவு சாப்பிடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. நம்ம வயிறுல 3/4 பாகம் தான் சாப்பிடணும். தண்ணி குடிச்சு 3/4 பாகம் சாப்பிட்ட பிறகு அந்த கால் வயிறு காலியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம ஒரு கரெக்டா அந்த அளவுக்கு சாப்பிடணும். அந்த அளவுக்கு நம்ம தூக்கத்தை இந்த ஒழுங்கு கட்டுப்பாடெல்லாம் நமக்கு வந்துருச்சுனாலே, நியமத்தோட நம்ம நடந்தோம்னாலே நாம எல்லாருமே யோகி ஆகலாம். நம்ம சாதாரண மக்கள் நம்மலாம் யோகி ஆக முடியாதுன்னெல்லாம் இல்லை. நாமளும் ஒரு யோகி ஆகலாம். எப்படின்னா, இந்த நேரத்துல எழணும், இந்த நேரத்துல இதை செய்யணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு நமக்குள்ளேயே, நம்ம ஒரு கட்டுப்பாடோட ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது எல்லாருமே யோகி ஆகலாம். இப்படிப்பட்டவங்களுக்கு என்ன வராதுன்னா, வியாதி கூட வராது. டாக்டரே இதுல சொல்லியிருக்கிறாங்க, சுகர் பேஷண்ட் கூட என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல சரியான அளவுல சாப்பிடும் பொழுது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சுகரோ அல்லது ப்ரெஷரோ அது எல்லாமே மாடரேட்டா நார்மல் நிலைக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இது சயின்டிபிக்காவும் ஆராய்ச்சி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிலையில பகவானே நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு யோகி ஆவதற்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. நியமா மாதாஜி 6.17. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। युक्ताहारा विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्ता स्वप्नावबोधस्य योगो भवति दुःखाः। हरे कृष्ण। இல்ல என்ன हरे சொல்லியிருக்காங்க, कृष्ण। உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை, இந்த 4 பழக்கம், இந்த 4 பழக்கங்களையும் நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அப்படின்னா என்ன சொல்றாங்க, உண்ணுதல் அப்படின்னா நம்ம நாக்கோட சுவைக்காக உண்ணக்கூடாது. இப்ப நம்ம வீட்டுல சமைச்சு நம்ம சாப்பிடுவோம். தினம் வீட்டுல சாப்பிடுறோமே, நம்ம போய் ஹோட்டல்ல சாப்பிடணும்னு நினைச்சிட்டு அங்க போய் எது ஆகாத பண்டமோ, மைதா மாவுல செஞ்ச பண்டமா இருக்கும், பரோட்டா சாப்பிட்றது, பர்கரை சாப்பிட்றது, பீஸாவை சாப்பிட்றது, இப்படி நம்ம கண்ட உணவுகளையும் நம்ம சாப்பிட்றது. அடுத்தது உறங்குதல். உறங்குதலும் எப்படின்னா, நம்ம குறிப்பிட்ட டயத்துல ராத்திரி இத்தனை மணிக்கு படுத்து காலையில இத்தனை மணிக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துடணும் அப்படிங்கிற அந்த டைம் வச்சு படுக்காம நடுநிசி வரையில என்ன செய்யறது, உட்காந்து வீட்டுல டிவியை பாக்குறது, இல்ல வீட்டுல சீட்டாட்டம் அந்த மாதிரி விளையாடுறது, இல்ல கேரம் போர்டு விளையாடுறது, பொழுத போக்குறது. வீணா பொழுத போக்கிட்டு ராத்திரி 12 மணி வரையில 1 மணி வரையில முழிச்சுட்டு இருந்துட்டு காலையில 8 மணி ஆனாலும் எழுந்திருக்கிறது இல்லை. அந்த மாதிரி நெறிகட்டத்தனமா இருக்கக்கூடியது. அடுத்தது உழைத்தல். உழைத்தல் என்ன செய்ய பார்க்குறோம், நம்ம குடும்பத்துல நம்ம குடும்பத்துக்கு நிறைய தேவைகள் இருக்கு அப்படின்னுட்டு என்ன செய்வாங்க, சில பேர் எக்ஸ்ட்ராவா வேலை பார்ங்க. ஒரு காலையில் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்கறதுன்னா அவங்க என்ன செய்வாங்க, பார்ட் டைம் ஜாப்பும் பார்ப்பாங்க. எக்ஸ்ட்ராவா அடிஷ்னலா ஒர்க் பண்ணி அதுல இருந்து வருமானத்தை தேடுறது. அது தேவையில்லை அப்படிங்கிறாரு பகவான். நமக்கு வாழ்க்கைக்கு எளிமையா வாழ அப்படிங்கும் பொழுது அதிகப்படியா உழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அடுத்தது கேளிக்கை. கேளிக்கை தான் இந்த மாதிரி நடுநிசி வரையிலும் என்ன செய்யறது, பொழுதுபோக்கு, சீட்டாட்டம், அந்த கிளப்புக்கு போறது, இதுக்கு போறது, அந்த பாருக்கு போறது, இந்த மாதிரி இதெல்லாம் கேளிக்கை. இதெல்லாமே நம்ம என்ன பண்ணோம்னா நமக்கு வாழ்க்கையில பின்னாடி பிற்காலத்துல நமக்கு பாதிப்பு தான். ஏன்னா இது எல்லாமே நம்ம வீழ்ச்சியை தான் கொடுக்கும். நம்ம இந்த இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம மனித பிறவியை வீணாக்கிடுவோம். அதே எப்படி நாம நெறிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தா, அதை அப்படியே பகவான் பக்கம் திருப்பலாம். ஈஸியா திருப்பலாம். எப்படி திருப்பலாம், உண்ணுதல் அப்படின்னாலே நம்ம வீட்டுல சாத்வீகமான உணவுகளை சமைச்சு பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணி அதை நம்ம பிரசாதமா நம்ம சாப்பிடும்போது அதை நமக்கு பாதிப்பு ஏற்படாது. தூங்குறதும் அப்படிதான். நம்ம என்ன செய்வோம், காலையில மங்கள ஆரத்தி பார்க்கணும், 4:30 மணிக்கு டெம்பிள்ல மங்களாரத்தி, கோயில்ல இல்லை நேரடியா போய் பார்க்கறவங்க, இல்ல ஆன்லைன்ல பார்க்கறவங்க, எதவா இருந்தாலுமே என்ன செய்யணும், 4:30 மணிக்கு எழுந்துக்கணும்னா ராத்திரி என்ன செய்யணும், அட்லீஸ்ட் 9 மணிக்காவது நம்ம படுத்துக்கணும். அந்த மாதிரி படுக்கும்பொழுது காலையில ஆட்டோமேட்டிக்கா எழுந்திரிச்சு நம்ம அந்த பகவானுடைய விஷயங்கள்ல ஈடுபடுவோம், மங்கள ஆரத்தி பார்ப்போம், நம்ம அவரை ஜபம் பண்ணுவோம்.
அது நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுவோம். அடுத்தது உழைத்தல். உழைத்தல் வந்து என்ன செய்யணும், நம்ம குடும்பத்துக்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் உழைச்சு அதுக்கான வருமானம் ஈட்டின பிற்பாடு மிச்சம் இருக்க அந்த நேரத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், பகவானுடைய கோயிலுக்கு நம்ம தொண்டு புரியணும், நம்மளுடைய உடம்பால உழைக்கணும், பகவானுக்கு போய் கோயில்ல கைங்கரியம் பண்ணணும், அந்த மாதிரி இருந்து நம்ம திருப்பிக்கணும். கேளிக்கை. கேளிக்கையும் அதுதான். இப்போ நம்ம வந்து பௌதிகத்துல ஈடுபடுற எத்தனையோ கேளிக்கைகள் வந்து கேளிக்கை தான். நம்ம வந்து கோயில்ல போய் பாத்தீங்கன்னா அங்க நீங்க இஸ்கான் டெம்பிள் எல்லாம் எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு தெரியல, போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க போனீங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும், அங்க எல்லாருமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரேன்னு அங்க எல்லாருமே கையை தட்டிட்டு ஆடுவாங்க பாருங்க. அப்படி ஒரு ஆட்டம் ஆடுவாங்க, பயங்கரமா டான்ஸ் ஆடுவாங்க எல்லாருமே. அங்க வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்கள்ல இருந்து என்ன கர்த்தால் வாசிப்பாங்க, இந்த மேளம் வாசிப்பாங்க, அப்புறம் வந்து மைக் வச்சுட்டு பாடுவாங்க, எல்லாருமே பாடுவாங்க, கையை தூக்கிட்டு ஆடுவாங்க. அப்படி வந்து அந்த கேளிக்கையை வந்து பகவானுக்காக வந்து செய்யறது. இது மாதிரி நெருப்பெடுத்திட்டோம்னா யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். நம்ம வாழ்க்கையில வந்து துன்பம்ங்கிறதே இல்லாம போயிடும். இப்ப நான் வந்து ஒரு 4 வருஷமா நான் வந்து இந்த இஸ்கான்ல வந்து இந்த சேவையில நான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு வந்து இவ்வளவு நாளா வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு வருஷ காலமா நான் இப்போ இந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு பாடம், அதாவது நம்ம கத்துக்கிட்டது நம்மளோட நிக்க கூடாது, 4 பேருக்கு எடுத்து சொல்றதுலதான் வந்து சிறப்பு. அதனால வந்து 4 பேருக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இதை வந்து நான் இதை எடுக்கிறேன். அவ்வளவு ஆனந்தம் எனக்கு வந்து நாள் பூரா வந்து நான் கிருஷ்ண உணர்வுலயே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு நேரம் படிக்கிறேன், ஒரு நேரம் நான் அட்டன் பண்றேன் கிளாஸ், ஒரு நேரம் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், அப்புறம் ஜபம் பண்றேன். பார்க்க போனா கிருஷ்ண உணர்வுலயே நான் நிலைச்சிருக்கிறேன். இடைப்பட்ட நேரத்துல சமையலோ பகவானுக்கு பிரசாதம் பண்றதோ அதெல்லாம் செய்யறோம். இப்படி நம்மளுடைய நேரம் எல்லாமே வந்து பகவானுடைய அந்த உணர்வுலயே நம்ம இருக்கும் பொழுது எந்த விதமான கவலைகளும் இல்லை, எந்த விதமான துன்பங்களும் இல்லை. நம்ம எப்போதுமே வந்து ஒரு சந்தோஷமான நிலையில இருக்கிறோம். இப்போ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஹாப்பி அப்படின்னா, ஹாப்பின்னா சந்தோஷம். அதோ சந்தோஷம்ங்கிற அந்த வேர்ட்லயே வந்து தோஷம் இருக்கு. ஆனா இங்க இறைவனோட பக்கத்துல நம்ம வரும்போது பிளிஸ் அப்படிம்பாங்க, அது வந்து ஆனந்தம். அந்த ஆனந்தமான நிலையை வந்து எப்படி அடைய முடியும் அப்படின்னா, நம்ம வந்து இப்படி நம்ம வாழ்க்கையை வந்து பகவானுக்காக வாழும்பொழுது அந்த நமக்கு வந்து அந்த ஆனந்தம் வந்து கிடைக்கப்பெறுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். தாரணா 6.18 படிக்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। यथा विनियतं चित्तम् आत्मान्यवे अवतिष्ठते निस्पृह सर्वकामेभ्य युक्त इत्युच्यते ततः। हरे कृष्ण माताजी। யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஒரு யோகி எப்படி இருக்கணும், அதாவது நம்மளுடைய உள்முகமா திருப்பணும், நம்மளுடைய போக்கஸ் பண்ணணும், நம்ம எண்ணங்கள் எல்லாம் போக்கஸ் பண்ணி நம்முடைய செயல்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி ஜட ஆசையில இருந்து விடுபட்டு அந்த நிலையில இருக்கும் பொழுதுதான் என்ன செய்யுது, யோகியானவன் உன்னதத்தில் நிலை பெறுகிறான். அதுக்கு வந்து நம்ம பிரபுபாதா, ஸ்ரீல பிரபுபாதாவே அதுக்கு வந்து ஒரு உதாரணமா இங்க வந்து வாழ்ந்து காட்டி இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுடைய படத்தை வந்து இங்க கொடுத்திருக்கிறாங்க. பத்தொன்பது படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। यदा दीपो निवात्स्तो येङ्गते सोमभस्मृता योगिनो यदा सित्तस्य यज्ञतो योगम् आत्मनः युज्यतो। हरे कृष्ण। हरे कृष्ण हरे कृष्ण। இல்ல எல்லாம் சொல்லிருக்காங்க, காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். இப்ப நம்ம வந்து வெறும் விளக்கு ஏத்தி வைக்கிறோம். நம்ம வந்து பூஜை அறையில சுவாமிக்கு பக்கத்துல நம்ம விளக்கேற்றி வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த விளக்கு வந்து ஆடாம அசையாம ஸ்திரமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதே நம்ம வந்து நம்ம திண்ணையில வந்து வெளியில ஹால்ல இல்ல திண்ணையில கொண்டு நம்ம ஒரு விளக்கு வைக்கிறோம், அப்போ வந்து அங்க காத்தடிக்குது. இதெல்லாம் நீங்க வந்து அனுபவத்துல பார்த்திருப்பீங்க. திருக்கார்த்திகை போது நம்ம தெருவுல வைக்கிற விளக்கு வந்து எப்படி எல்லாம் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும், எந்த நேரம் அணையும் அப்படிங்கறதே தெரியாது. ஆடிக்கிட்டே இருக்கும், அணைஞ்சு கூட போகும். அந்த மாதிரிதான்
நம்மளுடைய மனசை வந்து என்ன செய்யறோம், யோகியானவன் மனசை கண்ட்ரோல் பண்றான். ஆடாம அசையாம ஒரு காற்று வீசாத இடத்துல இருக்கக்கூடிய தீபம் எப்படி ஸ்திரமா இருக்குதோ அத போலதான் யோகி என்ன செய்யறான், தன்னுடைய மனசை வந்து என்ன பண்றான், ஸ்திரமா எதுல நிறுத்துறான், தன்னுடைய ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவின் மீது தியானத்துல நிலை நிறுத்திக்கிறான். இதுதான் வந்து தியானம் பண்ற நிலை அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து சமாதி பத்தி சொல்லியிருக்காங்க. 20ல இருந்து 23 வரை உள்ள ஸ்லோகங்களோட விளக்கம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகின்றது. சமாதி நிலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்க ஒருத்தங்க, அவங்கள வந்து வெளியில வந்து மழை கொட்டுனாலும் தெரியாது, வெயில் அடிச்சாலும் தெரியாது, இடி இடிச்சாலும் தெரியாது, தன்னை சுத்தி யார் வராங்க போறாங்க எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு ஜட செயல்கள்ல வந்து அவங்க வந்து முழுமையா வெளியேறி அவங்க உள்ளுக்குள்ள தன்னுடைய உள் மனசுக்குள்ள அவங்க வந்து இருக்கிறாங்க. வெளியில் நடக்கக்கூடிய எதுவுமே தெரியாத அளவுக்கு அந்த சமாதியில அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அவங்க ஒருத்தவங்க எப்படி சமாதி நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்கள பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவங்க எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்க கூட பார்த்திருப்பீங்க, சில பேர் தலையை சுத்தி ஒளிவட்டம் தெரியுதுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய, ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவையே தியானம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஆனந்தம் ஏற்படுது. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிற நிலையில அவங்கள சுத்தி ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது போல ஒரு நமக்கு தோற்றம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். அதுதான் வந்து அந்த தூய்மை அடைந்த மனசாலதான் அந்த சமாதி நிலைக்கு ஒருவர் போக முடியும் அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். ஐஸ்வர்யா இது லாஸ்டா செஞ்சுக்க, எல்லாருக்கும் முடிச்சுட்டு. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, திவ்யமான புலன்கள். அவங்களுடைய புலன்கள் எப்படி இருக்குது, அந்த இடத்துல வந்து எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கு, அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து அவங்க ஆத்மாராமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்மாவில இன்பம் காண்றவன் ஆத்மாராமா. அந்த இன்ப நிலையில் அவன் என்ன செய்யறான், உள்ளுக்குள்ள எல்லையற்ற, எல்லை இல்லாத அளவுக்கு திவ்யமான ஒரு ஆனந்தத்துல அவன் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு அந்த சமாதியை அனுபவிச்சவங்களால மட்டும்தான் அதை உணர முடியும். நாம வந்து படிச்சுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். இதை விட சிறந்தது ஒண்ணுமே கிடையாது, இதுதான் இருக்கிறதுலே இறுதி இன்பம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவன் போயிடுறான். உள்ளுக்குள்ள வந்து என்ன பாக்குறான், பரமாத்மாவையும் பாக்குறான். 4 கை ரூபத்துல பகவான் இதயத்துக்குள்ளேயும் இருக்கிறாங்க. ஆத்மா பிளஸ் பரமாத்மா ரெண்டையும் அவன் உணரும் பொழுது அந்த பரமாத்மாவோட தன்னை இணைக்கும் பொழுது அவனுக்கு வந்து ஒரு இன்பம் கிடைக்குது. அந்த இன்பத்தை விட உயர்ந்த இன்பம் எதுவுமே இல்லை இந்த உலகத்துல அப்படிங்கிற முடிவுக்கு அவன் வந்துடுறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அப்போ வந்து என்ன செய்யலாம், அவனை வந்து நம்ம என்ன செஞ்சாலும் அவனுடைய உடலை வந்து பல பேர் வந்து துன்புறுத்தினாலும் அவனை பார்த்தா சுத்தி புற்று கூட எழுப்பியிருக்கோம், ஆனா அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்கள வெளியில வந்து எந்த நிலையிலையும் எந்த வித துன்பமும் வந்து அவங்கள வந்து டச் பண்ணவே பண்ணாது. ஏன்னா அவங்க அந்த உடல் அளவுல இல்லை, அவங்க வந்து ஆத்மா நிலையில அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த நிலை தான் வந்து இங்க சமாதி நிலை அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒவ்வொருத்தரும் இப்ப இந்த இங்க வந்து துரோணாச்சாரியா இருக்காரு. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இந்த அர்ஜுனன் குருகுல பள்ளி படிக்கும் பொழுது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு பரீட்சை வைக்கிறாரு. என்ன செய்யறாரு, இந்த பறவை ஒரு மரப்பறவையை செஞ்சு மரத்துல வச்சு அதை வந்து குறிபாக்க சொல்றாரு. எல்லாருமே வந்து குறிய வந்து தப்பு தப்பா சொல்றாங்க, மரம் கிளை இலை அப்படின்ட்டு. ஆனா அர்ஜுனர் மட்டும் என்ன பண்றாரு, கரெக்டா போக்கஸ் பண்றாரு. அந்த பறவையோட கண்ணை வந்து ஒரு யோகியானவன் போக்கஸ் பண்ணணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள போக்கஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது வந்து பஞ்ச பாண்டவர்கள் என்ன செய்யறாங்க, 12 வருஷ காலம் வந்து வனவாசம் புரிஞ்சிட்டு 1 வருஷம் வந்து அஞ்ஞாத வாசம் புரியுறாங்க. யார் கண்ணிலையும் அகப்படாம 1 வருஷ காலம் வாழணுங்கிறது வந்து ஒரு சாமானிய விஷயம் இல்லை. அதுவும் இவங்கெல்லாம் வந்து ஒரு ராஜகுமாரர்கள், அவங்களுடைய முகமே வந்து பொலிவா தெரியும். ராஜகுமாரர்களுக்கு ஒரு பொலிவான தோற்றம் இருக்கும். அவங்கள வந்து தன்னை மறைச்சுக்கிட்டு அவங்க வாழணுங்கிறது வந்து எப்படி வாழறாங்க, உங்களோட மன வைராக்கியத்துலதான் அவங்க வாழறாங்க. அந்த 1 வருஷ காலம் வந்து தன்னை அஞ்ஞாத வாசம் புரியறது அவங்களுடைய வைராக்கியத்தை இங்க சுட்டி காட்டுது.
இது வந்து திரௌபதியோட சுயவர மண்டபத்துல பாத்தீங்கன்னா கீழே வட்டமா தண்ணி இருக்குது. அந்த தண்ணிக்கு மேல வந்து என்ன செய்யறாங்க, ஒரு சக்கரம் சுத்துது. அந்த சக்கரத்துல ஒரு மீன் இருக்குது. அந்த மீனோட கண்ணை வந்து அடிக்கணும், வில் வச்சு, அம்பு வச்சு. அதுக்கு வந்து எல்லா ராஜகுமாரர்களும் வந்திருக்காங்க சுயம்பரத்துக்கு. அந்த இடத்துல யார் வெற்றி கொள்றா? அர்ஜுனனால மட்டும்தான் அந்த இலக்கை வந்து தண்ணியை பார்த்துக்கிட்டு மேல இருக்க அந்த மீன் வந்து குறி வச்சு அடிக்கக்கூடிய அந்த வில் திறமை வந்து யாருக்கு இருக்குன்னா அர்ஜுனனுக்கு மட்டுமே இருக்குது. அந்த நிலையில அவன் வந்து என்ன செய்யறான், ஃபோக்கஸ் பண்றான். தன்னுடைய எண்ணங்களை அங்க ஃபோக்கஸ் பண்ணி அந்த வந்து வெற்றி அடைகிறான். சுயவரத்துல திரௌபதியை வெற்றி அடைகிறான். அப்படிப்பட்ட அந்த அர்ஜுனன் தான் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணி எல்லாத்தையும் திடமா நடத்தின ஒரு அர்ஜுனன் தான் இப்போ வந்து போர்க்களத்துல என்ன செய்யறான், எனக்கு வந்து போர் புரிய விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து தயங்கி நிக்கிறான். பகவான் வந்து இப்போ ஒவ்வொன்றா அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 6.34 மாதாஜி. हरे कृष्ण माता जी. यो இங்க 34 சஞ்சலம் ஹி மனஹா கிருஷ்ண பரமா சஞ்சலம் ஹி மனஹா கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயேரிவா சுதுஷ்கரம். ஓகே, இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க, கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. இப்ப வந்து என்ன சொல்றாரு, பகவான்கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு, நீங்க பாட்டுக்கு வந்து யோகம் பண்ணு, மனசை அடக்கு, புலன்களை அடக்கு, புத்தி அடக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி யோகம் பயில, அஷ்டாங்க யோகம் செய்யுன்னு சொல்றீங்களே கிருஷ்ணா, நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா என்னால முடியாதே, மனசை வந்து கண்ட்ரோல் பண்றது ஒன்றும் சின்ன காரியம் இல்லையே அப்படிங்கிறாரு பகவான்ட்ட. மனம் எப்படிப்பட்டது? குழப்பம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது எந்த முடிவும் தெளிவான முடிவு எடுக்காம ஒரு குழப்பத்திலே இருக்கும். அடங்காது. முதல்ல நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றதே கஷ்டம் அந்த மனச. சக்தி, அதுகிட்ட வந்து எப்படிப்பட்ட சக்தி இருக்கு, நம்மளை விட நம்ம மனச நம்மளை கண்ட்ரோல் பண்ணாத அளவுக்கு அது வந்து சக்தி அதிகமா இருக்கு. அதுதான் அர்ஜுனர் சொல்றாரு. காற்று அடிச்சுன்னா அந்த காற்றை கூட நம்ம வந்து என்ன செய்யலாம், அடக்கிடலாம். இப்ப நம்ம வந்து காற்றை வந்து என்ன செய்யலாம், ஒரு பந்துக்குள்ள நம்ம அடக்குறோம், ஒரு டப்பாக்குள்ள நம்ம அடக்க முடியும். எப்படியோ நம்ம வந்து காத்த கூட ஒரு வந்து என்ன பண்ண முடியும், அடக்கிறதுக்கான திறமை இருக்குது. ஆனா நம்ம மனசை அடக்கிறதுங்கிறது ஒன்றும் அவ்வளவு ஈஸி இல்லையே, ரொம்ப கடினமா இருக்குது. இப்ப நான் எப்படி வந்து அஷ்டாங்க யோகத்தை நான் புரிவேன் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்கிறாரு. ஏன் அர்ஜுனர் கேட்கிறாரு, ஏன்னா நமக்கும் அதே நிலையில தான் நம்ம எல்லாம் இருக்கோம். நம்ம மனசையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. நாம வந்து கேட்க முடியாதத பகவான்கிட்ட அவரே நமக்காக இங்க வந்து கேட்கிறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு பார்ப்போம். 35 மாதாஜி. ஸ்ரீ பகவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அஸ்யம் சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராகியேனே ச கிருஹத்யதே. பகவான் ஹரே ஸ்ரீ கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே. மனசை அடக்குறது வந்து ரொம்ப நிச்சயமா கடினம் தான் அப்படின்னு பகவானே ஒத்துக்கிறாரு. ஆனால் அது தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். கஷ்டம்தான் மனசு அடக்கிறது. ஆனா எப்படி பண்ணலாம், நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். இப்ப வந்து நம்ம ஒரு நாள்ல வந்துடாது. நமக்கு வந்து ஒரு யோகியா இருக்கிறவன் வந்து இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு யோகி ஆயிட முடியாது. அவன் வந்து அதான் ஒரு அஷ்டாங்க யோகிக்கு வந்து 14 வயசுலதான் அவன் யோகி ஆகுறான்னு நம்ம பாக்குறோம் இல்லையா. அந்த மாதிரி 14 அவன் தன்னுடைய வாழ்நாளை வந்து அதுல நிறைய நாள் அவன் அதுல கழிக்கணும். பொறுமை வேணும். அதுக்கு நிறைய நாட்கள் வந்து அந்த யோகத்தை பயிற்சி பண்ணதான் வந்து என்ன செய்ய முடியும், அந்த பயிற்சி நமக்கு வந்து சாத்தியமாகும். அது மட்டும் இல்ல, பற்றின்மை. நம்ம வந்து வெளி உலகத்துல இருக்கக்கூடிய இந்த ஆசைகளை வச்சுக்கிட்டு இருந்தா யாரும் ஒருத்தருமே வந்து என்ன செய்ய முடியாது, நிச்சயமா ஒரு யோக நிலைக்கு போக முடியாது. அதனால நம்ம வந்து பற்ற அறக்கணும். பற்றுக பற்றற்றான் தாளினை அப்பற்று பற்று விடற்குன்னு சொல்லுவாங்க. பகவான் மேல பற்ற வைக்கணுமே தவிர இந்த பௌதிகத்துல வந்து நம்ம பற்ற விட்டுடணும். அந்த நிலையில பற்றறுத்து பயிற்சி பண்ணணும். நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து நீங்க எல்லாருமே வந்து ஜபம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எடுத்த எடுப்புலயே நீங்க உங்களை 16 ரவுண்டு பண்ணுங்க அப்படின்னா யாராவது பண்ணுவீங்களா? நிச்சயமா முடியாது.
எல்லாருமே வந்து 1 ரவுண்ட் அட்லீஸ்ட் 1 ரவுண்ட் செய்யுங்கன்னு தான் சொல்றோம். ஒரு தடவை வந்து அந்த 108 மாலையை சொன்னாலே போதும். அந்த மாதிரி அது அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கையில இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். இன்னைக்கு வந்து ஒரு வருஷம் 2-3 மாசம் கழிச்சு நம்ம வந்து ஒரு ரவுண்ட்ல இருந்து 2வது ரவுண்டுக்கு நம்ம போகலாம். இப்படி பயிற்சி. அந்த மாதிரி பயிற்சியாலும் பற்றின்மையாலும் என்ன செய்யலாம், நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பகவான் இதுல வந்து சொல்றாங்க. மாதாஜி கேட்கல ஒண்ணும். பேசுறோம் பிரபா. இன்னும் ஒன்னும் பேசல அவங்க. இது வந்து நம்மளுடைய மனசை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு நாமளே யோசிச்சுக்கணும். நம்ம எப்படி நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அது நமக்கு நண்பன் அல்லனா அது வந்து நமக்கு எதிரி ஆகுது அப்படிங்கிறது தான் இதுல கொடுத்துருக்காங்க. மாதாஜி 41 படிங்க. ஆமா தாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்தவா शशवाति समाह श्रीसीनां श्रीमतां केहे योग प्रष्टो अभिजातये இதுல என்ன சொல்லியிருக்காங்க? अभिजायते. அர்ஜுனன் கேக்குறாரு, இப்ப வந்து யோகா பயில்றோம். அந்த யோகா பயில்றதுல இருந்து முழுமையா வெற்றி அடைஞ்சவங்க இறைவனை சென்று அடையறாங்க. ஒருவேளை அந்த யோகத்துல வந்து பாதியிலேயே கைவிடுறவங்க நிலை என்ன ஆகும்? அது முழுமை அடையாதவங்க, வெற்றி அடையாதவங்களுடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் அவருடைய சந்தேகத்தை இங்க பகவான்கிட்ட கேட்கிறாரு. அதுக்குதான் பகவான் என்ன சொல்றாரு, வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில், புண்ணிய ஆத்மா லோகம்னா இது நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த 6 உலகங்கள் என்ன இருக்கு, சொர்க்கலோகம் இருக்கு, பிதர்லோகம் இருக்கு, தபலோகம், ஜனலோகம், பிரம்மலோகம்னு நிறைய அந்த உலகங்கள்லாம் மேல இருக்கக்கூடிய அந்த உலகங்கள்ல ஏதோ ஒரு உலகத்துக்கு அவங்க வந்து போவாங்க. இறந்த பிற்பாடு அந்த யோகிங்கிறான் மேல் உலகங்களுக்கு போறான். பற்பல வருடங்கள் பல பல வருடங்கள் வந்து அவன் செஞ்ச அந்த யோகத்தினோட புண்ணியத்தை வந்து அங்க அனுபவிக்கிறான். அந்த அனுபவிச்சுட்டு அது தீர்ந்தோடனே என்ன செய்யறான், தலை குப்புற விழறான். எங்க? இங்க பூலோகத்துலதான். எப்படி வரான்? நல்லோரின் குடும்பத்தில், நல்ல ஒரு சிறந்தவர்களுடைய குடும்பத்துல அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். ஒரு செல்வந்தருடைய குடும்பத்துல பிறக்கும் பொழுது அவன் பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையை நடத்தணுங்கிற அந்த அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு வந்து இயற்கையிலேயே அவன் செல்வந்தனா இருக்கான். அப்ப நமக்கு வந்து கூரத்தாழ்வார் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வராரு. அந்த கூரத்தாழ்வார் என்ன செஞ்சாரு, அவர் வந்து பணக்கார வீட்டுல பிறந்தாரு. அதனால அவருக்கு வந்து பணம் வாணிபத்துல அவருக்கு ஈடுபாடே இல்லை. மனசு எப்போதும் வந்து இறைவன் மேலேயே, பகவான் மேலேயே எப்போதும் கிருஷ்ணரையே அவர் வந்து தியானம் சதா சர்வகாலமும் தியானம் பண்றாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கும் பொழுது அவங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், பொருள் சம்பாதிக்க எடுத்து எடுப்புலயே என்ன செஞ்சிடலாம், பகவானுடைய தொண்டுக்கு வந்துடுறாங்க. அதனால அந்த மாதிரி இடத்துல அவங்க பிறக்கிறாங்க அப்படின்னு பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. இதுலயும் அதான் வருது. 42 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தவா யோகினாமேவே குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜென்ம யதி த்ருஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருவேளை செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பாங்க, இல்லைன்னா நீண்ட கால யோகிய பயிற்சிக்கு பின் ரொம்ப காலம் வந்து யோக பயிற்சி பண்ணிடுறாங்க. கடைசியில வந்து அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. அந்த யோக பயிற்சியில ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இந்த யோக பயிற்சி பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து சில சித்திகள் கிடைக்கும். அனிமா, லகிமா அப்படின்னு சில சித்திகள், அஷ்டமா சித்திகள்மாங்க. அந்த சித்திகள்ல வந்து அவங்க ஈடுபட்டுட்டாங்கன்னா யோகத்தை விட்டுருவாங்க, கை விட்டுருவாங்க, அதுல மாட்டிக்குவாங்க. அதனாலதான் அவங்க வந்து யோகத்துல வெற்றி அடையறது இல்லை. அதே வந்து வெற்றி அடையாம குறிப்பிட்ட காலத்துல, குறுகிய காலத்துல வர்றவங்க செல்வந்தர் குடும்பத்துல பிறந்துடுறாங்க. அதே நீண்ட காலம் யோக பயிற்சியில போனவங்க என்ன செய்யறாங்க, வெற்றி அடையாம திரும்பி அவங்க அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குடும்பத்தில் பிறத்தல் உறுதி. அதாவது ஒரு நல்ல ஒரு பக்தி குடும்பத்துல அவங்க பிறக்கிறாங்களாம், பக்தி உள்ள யோக குடும்பத்துல அவங்க பிறக்கிறாங்க. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரிதானதாகும். அப்படிப்பட்ட பிறவி வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது. நம்முடைய ஸ்ரீல பிரபுபாதா அதான் சொல்லுவாங்க. பிறக்கும் பொழுதே அவங்க வந்து ஒரு சிறந்த பிராமண குடும்பத்துல, ஒரு பக்தி நிறைந்த குடும்பத்துல அவங்க பிறந்திருக்கிறாங்க.
அது எதனால? அவங்க போன பிறவியில வந்து அவ்வளோ தூரம் வந்து பகவானுடைய பக்தியில ஈடுபட்டிருக்காங்க. அதுல வெற்றி அடையாதவங்க திரும்ப இந்த உலகத்துல வந்து ரொம்ப ஈஸியா என்ன செய்யறாங்க, எடுத்த எடுப்புலயே பக்தி தொண்டுல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட பிறவி வந்து மிக மிக அரிதானது அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. 47 மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माता जी। योगी नमाभि सर्वेषां मत्कतेन अंतरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युत्तमो मतः। இதுல வந்து என்ன கேட்கிறாரு அர்ஜுனர், சிறந்த யோகி யாரு அப்படின்னு கேள்வி. அந்த சிறந்த யோகியா யாரு இருக்க முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் பகவான் மேல ஸ்ரத்தா, நம்ம வந்து 9 விதமான பக்தி ஸ்டேஜஸ் இருக்குது. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, அப்புறம் வந்து நிஷ்டா, அப்புறம் என்ன ஆசக்தி, இன்னொன்னு என்ன பர பாவா பிரேமான்னு வருஷலா வந்து 9 ஸ்டேஜ். அதுல முதல் ஸ்டேஜ் எதுன்னா நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பகவான் மேல ஒருத்தன் வைக்கணும், ஸ்ரத்தையை வைக்கணும். அப்படி பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் எண்ணில் நிலைத்து இறைவனையே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தன்னுள் எண்ணெய் எண்ணி நம்மளுடைய மனசுக்குள்ள பகவானை நினைச்சு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு, யார் ஒருத்தவங்க பகவானுக்காகவே தன்னுடைய வாழ்நாள செலவிடுறாங்களோ, அன்பு தொண்டு புரிகிறார்களோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுதான் என்னுடைய அபிப்பிராயம் சொல்றாரு. பகவான் மேல அன்பு தொண்டு புரிகிறவங்களதான் அவருக்கு பிரியமானவர்கள் அப்படிங்கறதா ஷார்ட்டா சொல்லிட்டாரு அவரு. அவருதான் வந்து பகவானுக்கு நெருங்கிய நிலையில இருக்க முடியும். அவங்கதான் எல்லாரை விட யோகங்கள்லயே உயர்ந்த நிலையில இருக்க முடியும் அப்படின்னு. அப்ப நாம எல்லாம் என்ன செய்யணும்? பகவானுக்கு நம்ம வந்து அஷ்டாங்க யோகம் எல்லாம் பண்ண வேண்டாம். பகவானை தியானம் பண்ணனாலே போதும். எப்பொழுதும் நம்ம பகவானை தியானிச்சுக்கிட்டு இருந்தாலே அவருக்கு அவரோட திருப்தியை நம்ம செஞ்சாலே போதும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து எல்லா யோகங்களை விட பக்தி யோகம் சிறந்தது அப்படிங்கிறத காட்டுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா படிப்படியா ஸ்டேர்கஸ் காட்டியிருக்காங்க. ஒரு ஏணிப்படி பாத்தீங்கன்னா கர்ம யோகம் இங்க இருக்கு, அடுத்தது ஞான யோகம், அடுத்தது அஷ்டாங்க யோகம், மேல பக்தி யோகம். எல்லாமே இப்ப கர்ம யோகம் வழியா போனாலும் என்ன போகுது? பக்தி யோகத்துக்கு தான் போகுது. ஞான யோகமும் அங்கதான் போகுது, அஷ்டாங்க யோகமும் அங்கதான் போகுது, பக்தி யோகமும் அங்கேதான் போகுது. அப்ப நம்ம நேரடியா என்ன செய்யலாம்? இதுல எல்லாம் கஷ்டப்பட்டு போகணும்னு அவசியமே இல்லை. நேரடியா நம்ம வந்து பக்தி யோகம் அப்படிங்கிற நிலையை நோக்கி நம்மளால முன்னேறி போகணும் அப்படிங்கறதுதான் இதுல சொல்லப்பட்டது. இது யுகம். ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி எல்லாம் பகவானை வணங்கி இருக்கிறாங்க அப்படின்னா, சத்திய யுகத்துல வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? விஷ்ணுவை தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி பகவானை அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. அதனால வந்து அவங்க பல வருடம் வந்து தியானத்துல அவங்களால கழிக்க முடிஞ்சது. திரேதா யுகம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது 10,000 வருட காலங்கள் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அப்போ வந்து அவங்களுக்கு செல்வ செழிப்பு இருந்தது. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க? விலை உயர்ந்த யாகங்களை செய்தார்கள். அதுல போடக்கூடிய பொருட்கள்லாம் மிக விலை உயர்ந்த பொருட்களை யாகத்துல அவங்க சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. அந்த நிலையில பகவானை வணங்கியிருக்காங்க. துவாபர யுகத்துல எப்படி செஞ்சிருக்கிறாங்க? விரிவான கோவில் வழிபாடு, பெரிய பெரிய கோயில்களை கட்டி அங்க பகவானுக்கு எல்லாம் ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணி இது பிரசாதங்கள் எல்லாம் படைச்சு அந்த மாதிரி வழிபாடு துவாபர யுகத்துல இறைவனை சென்றடையறதுக்கான வழி. அந்த காலத்துல மக்களுக்கு எவ்வளவு காலம் ஆயுட்காலம் இருந்தது அப்படின்னா 1000 வருட காலங்கள் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க சொல்லி இருக்கிறாங்க? நானா சொல்றேனா? இல்ல. ஸ்ரீமத் பாகவதம் 12வது கேண்டோல 3வது சாப்டர்ல 52 ஸ்லோகங்கள்ல இந்த கருத்துக்கள்லாம் வந்திருக்குது. பாகவதம் படிச்சா நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கலியுகம். கலியுகத்துல நமக்கு மேக்சிமம் எவ்வளவு வயசுனா 100 வயசுதான். நம்ம அதுக்கு மேல வந்து 1-2 பேர் தான் 100 தாண்டி வாழ்வாங்க. எல்லாருமே 100 100க்குள்ளேயே வந்து ஆயுள் போயிடுது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வந்து சத்தியயுகத்துல சொன்ன மாதிரியோ, திரேதாயுகம் துவாபர யுகத்துல சொன்ன மாதிரியோ நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணவோ இல்ல வந்து யாகம் வளர்க்கவோ கோயில் வழிபாடு செய்யறதுக்கோ கூட நமக்கு வந்து நேரமின்மை, பொருள் வசதியின்மை, பல விஷயங்கள் நமக்கு வந்து இடிக்குது. அப்ப கலியுகத்துல மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா என்ன செஞ்சிருக்கிறாங்க? சங்கீர்த்தன யஞத்தை கொடுத்துட்டாங்க. இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும், பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்லியே நம்மளுடைய
பாவத்தெல்லாம் கழிச்சிட்டு இறைவனை வந்து சென்றடையலாம். இதுதான் கலியுக மக்களுக்கு ஒரு சிறப்பு. அதுதான் வந்து நமக்கு இந்த சங்கீர்த்தனத்தை யார் கொடுத்தா? சைத்தன்ய மகாபிரபு தான் வந்து ஒரு 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நமக்கு இது வந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது கலியுகம். எவ்வளோ கஷ்டத்துலையுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு படிக்கட்டு இருக்கு, மாடி படிக்கட்டு. இது ஏன் இங்க வந்துருக்குதுன்னு தெரியல, தெரியுதா என்னன்னு தெரியல. இங்க வந்து லிஃப்ட் இருக்குது. பாத்தீங்கன்னா யாராச்சும் வந்து படியில ஏறி போறதுக்கு விரும்புவோமா? படியில ஏறி போகும்போது கால் தடுக்கி கீழே விழலாம், காலை வலிக்கலாம், ஏறி போறதுக்கு டைம் எடுக்கலாம், முழங்கால் வலி இருக்கலாம். அதனால நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஈஸியா லிஃப்ட்ல ஏறி ஒரு 10 மாடி கட்டடமா இருந்தாலும் ஒரு ஏறி நின்று டக்குன்னு ஒரு சுவிட்சை தட்டி மேலே ஏறி நம்ம போயிடுறோம். அதனால எப்படி ஒரு லிஃப்ட் உதவுதோ அது மாதிரிதான் நமக்கு வந்து பக்தி யோகமும் இங்க வந்து நமக்கு உதவுது. அதை விட்டுட்டு மற்ற யோகங்கள்லாம் கர்ம யோகமோ அல்லது வந்து ஞான யோகமோ அஷ்டாங்க யோகமோ பயில்றோம்னா அது வந்து படிக்கட்டுல ஏறி போற நிலைக்கு உதவுது. பக்தி யோகம் தான் லிஃப்ட் மாதிரி இருக்கு அப்படிங்கிறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஜபம், சங்கீர்த்தன யஜ்ஞம். நமக்காகவே இதை கொடுத்துருக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஜபம். பகவான் 10வது சாப்டர்ல சொல்றாரு, நான் வந்து எங்கெங்களில் ஜப யஜ்ஞோஸ்மி, யாகங்கள்ல வந்து நான் ஜப யஜ்ஞமா இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மாதிரி இதை வந்து ஜபமா பண்ணலாம், இதையே நம்ம சங்கீர்த்தனமாவும் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படி நம்ம சங்கீர்த்தனமாவும் அதை யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு மந்திரமே வந்து நமக்கு வந்து என்ன ஜபமாவும் வருது, சங்கீர்த்தனமாவும் வருது. நம்ம வந்து அதை உச்சரிக்கிறதுனால நம்ம என்ன செய்யலாம்? இந்த கலியுகத்துல இருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். இப்ப வந்து அதுக்கு பின்னாடி ஒரு கதை வரும், அஜாமிலன் கதை. அந்த கதையை நான் அந்த கதை வரும்போது சொல்றேன். அந்த நாமத்தோட மகிமைக்காக வந்து சொல்லப்பட்டது. இன்னொரு கதை கூட இருக்குது. ஒரு ஊர்ல வந்து என்ன செஞ்சாரு, ஒரு ஒரு பெரிய செல்வந்தர் எல்லாருக்கும் வாரி வாரி வழங்குறாரு. காசியில தான் வாழ்ந்தவர் நினைக்கிறேன். அவர் என்ன பண்றாரு, கடைசியில அவருக்கு வந்து தொழுநோய் வந்துருது. தொழுநோய் வந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அந்த வாழ்க்கையில வெறுப்படைகிறாரு. அவர் வந்து இறந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து நிறைய பேருக்கு உதவி பண்ணதுனால எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ண வராங்க, நிறைய உதவி செய்ய வர்றாங்க. ஆனா அவர் யாருடைய உதவியும் அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. ஏத்துக்காம அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன கங்கை கரைக்கு தூக்கிட்டு போங்க அப்படிங்கிறாரு. சரி எல்லாரும் சேர்ந்து அவரை கங்கை கரைக்கு தூக்கிட்டு போறாங்க. கங்கையில போனோம்னா என்ன சொல்றாரு, என்னை தூக்கி கங்கையில போட்டுருங்கிறாரு. யாருமே போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர் மேல அவ்வளவு பக்தி மரியாதை வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அழறாங்க அவர் மேல இருக்க அன்புனால. அவரை வந்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து என்ன சொல்றாரு, என்னை கல்லை கட்டி கங்கையில போடு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அந்த வழியா வந்து ஜெயதேவரோ யாரோ ஒருத்தர் வராரு, ராமதாசருடைய சீடர். அவர் வராரு. அந்த வழியா வந்தோடனே இங்க வந்து கூட்டமா இருக்காங்க, எல்லாம் வந்து அழறாங்க. என்ன அப்படின்னு வந்து விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்க. சொன்னோன்னா, இதுக்கா இவ்வளவு பெரிய கஷ்டப்படுறீங்க? இது நீங்க ஈஸியா நீங்க வந்து ராமநாமத்தை சொல்லியே அவர் நோயை குணப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நாங்க செய்யாமலா இருக்கோம், நாங்க ராமர் கோயிலுக்கே போய் வேண்டுதெல்லாம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்க பரவாயில்ல செஞ்சிருப்பீங்க, இப்ப நீங்க எல்லாருமா கூட்டு சேர்ந்து 3 தடவை ராமநாமத்தை உச்சரிங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி எல்லாரும் செய்யறாங்க. எல்லாரும் கண்ணை மூடிட்டு 3 தடவை ராமநாமத்தை சொல்றாங்க. ராமநாமம் சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்தா அந்த தொழுநோயாளியா இருந்தவர் இருந்தவன நல்ல உடல் ஆரோக்கியம் அடைஞ்சு எழுந்து நிக்கிறாரு. உடம்புல இருந்து அந்த தொழுநோய் இருந்த அடையாளமே இல்லையாம். அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். வந்து கேட்கறாங்க எப்படின்னா, அதான் ராமநாமத்தோட மகிமை அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. சொல்லிட்டு வாங்க என்னோட குரு கிட்ட அவங்களை அழைச்சிட்டு போறேன்னு அவருக்கு தன்னுடைய குருவான ராமதாசர்கிட்ட அழைச்சிட்டு போறாரு. அங்க போனோன்னா இது நடந்த விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு. சொன்னோன்னா அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து தப்பு பண்ணிட்ட அப்படின்னு தன்னுடைய சீடனை திட்டுறாரு. என்ன அப்படின்னா, நீ ஏன் அவங்கள 3 தடவை ராமநாமம் சொல்ல, ஒரு தடவை சொன்னாலே அந்த ராமநாமத்துக்கு மகிமையாச்சே, அவங்க 3 தடவை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை அந்த நாமத்தை வந்து எல்லாரும் பயபக்தியோட சொல்லும் பொழுது அப்பவே அதுக்கு பலன் கொடுத்துருக்கமே அப்படின்னு அவர் சொல்றாராம். அவ்வளவு உயர்ந்தது அந்த நாமங்கள். அந்த நாமம் வந்து இந்த கலியுகத்துல வந்து கங்கையில மூழ்கி குளிக்கிறதை விட இந்த நாமம் சொல்றதுனால நாம வந்து என்ன செய்யறோம், முக்தி அடைகிறோம். அப்படிப்பட்ட நாமத்தை
நீங்க எல்லாருமே இந்த ஜபத்தை வந்து நீங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான். இது வந்து வேத குறிப்புகள்லயும் சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த வேதங்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வேத குறிப்புகளை பார்த்தீங்கன்னா இது வந்து கிருஷ்ண யஜுர் வேதத்துல சொல்லியிருக்காங்க. கலி சந்தாரண உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. அதாவது என்ன சொல்றாங்க, இந்த கலியுகத்துல எல்லா வேதங்களையும் அலசி ஆராய்ஞ்சதுல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிக்கிறதை விட சிறந்ததா எதுவுமே இல்லை அப்படின்னு எங்க சொல்லியிருக்கிறாங்க, யஜுர்வேதம் கலி சந்தாரண உபநிஷத்துல இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து இது சைத்தன்ய சரிதாமிர்தம். ஹரேர் நாம இவ கேவலம் கலவு நாஸ்தியேவ நாஸ்தியேவ கதிர் அந்யதா. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலை 17.21 என்ன சொல்லியிருக்காங்க, சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில், கலியுகம் எப்படிப்பட்டது, ஒருத்தருக்கு சண்டை போடுறது, ஒருத்தருக்கு வந்து என்னன்னா உண்மை கிடையாது, எல்லாமே மறைமுகம், ஒருத்தருக்கு பாசாங்கான வாழ்க்கை. அப்புறம் அந்த மாதிரி யுகத்துல விடுதலை அடையக்கூடிய ஒரே வழி என்ன, கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறொரு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. ஏன் 3 தடவை ரிப்பீட்டடா சொல்லி இருக்கிறாங்க, அவ்வளவு தூரம் அதுல வந்து உறுதியிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். திருக்குறள்ல பாத்தீங்கன்னா 10 ஒரு அதிகாரத்துல 10 திருக்குறளும் ஒரே கருத்தை சொல்லும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா எதுக்கு சொல்லுது, ஆணித்தரமா சொல்ற மாதிரி தான் இங்கேயும் வந்து ரிப்பீட்டடா நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. இது வந்து பாகவதத்துல 12.3.51 சொல்லி இருக்கிறாங்க, என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. கலியுகத்துல வந்து எப்படிப்பட்டது, எல்லாம் அறிவு குறைந்தவர்கள், மக்கள் சண்டை பிரியர்கள், அதிர்ஷ்டமற்றவர்கள், ஆயுள் குறைந்தவர்கள், இவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்ன, வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவன் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்துக்கு உயர்த்தப்படலாம். ஆன்மீக உலகத்துக்கு போறதுக்கு ஒரே வழி வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது அப்படின்னு பாகவதத்திலையும் 12வது சாப்டர்ல கேண்டாவில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 10வது சாப்டர்ல பகவானே சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு, யஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி, கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் திருநாமங்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன். நம்ம 10வது சாப்டர் படிக்கும்போது இதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்தது இதுவும் வந்து சைத்தன்ய சரிதாமத்துல தான் வந்திருக்கு. நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பித நியமத ஸ்மரணேன காலஹா ஏதத்ருசீதவா கிருபா பகவன் மமாமி துர்தெய்வமீத்ருஷம் இக ஜானி நானுராஹா. இது வந்து சைத்தன்யரே வந்து எழுதியிருக்கிறாரு. சிஷ்டாஷ்டகம்னு ஒரு 8 பாராவில் ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து இது 2வது ஸ்லோகம். இந்த 2வது பாடல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே, திருநாமங்கள் அனைத்தையும் அனைத்து உயிரினங்களின் மீது மங்களங்களை பொழிகின்றன. அந்த நாமத்தை உச்சரிச்சாலே நமக்கு வந்து மங்களம் ஏற்படுதாம். எனவே உமக்கு கிருஷ்ணா கோவிந்தா என்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. நம்ம வந்து என்ன பெயர் வேணாலும் நம்ம விருப்பப்பட்டபடி கிருஷ்ணாங்களாம், கோவிந்தாங்களாம், நரசிம்மாங்களாம், நாராயணாங்களாம், அச்சுதா, மாதவா, எப்படி வேணா நம்ம கூப்பிடலாம். உங்களுடைய வல்லமைகளில் அத்திருநாமங்களில் வைத்து உள்ளீர்கள். பகவானுடைய சக்தி எல்லாம் எதுல இருக்குன்னா அந்த திருநாமத்துல இருக்குது. அதை உச்சரிச்சா பகவானுடைய ரூபத்துக்கும் நாமத்துக்கும் லீலைகளுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அத்திருநாமலை கூறுவதற்கு இடம் காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவும் இல்லை. இப்ப வந்து நம்ம அந்த மகாமந்திரத்தை சொல்றதுக்கு காலையில சொல்லணுமா, ராத்திரி சொல்லணுமா, பகல்ல சொல்லணுமா, எப்ப சொல்லணும், எந்த விதிபாடுமே இல்லை. எப்ப வேணா சொல்லலாம் அப்படின்னு நமக்கு வந்து எந்த வித கட்டுப்பாடும் இல்லாம சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு ஈஸியா நமக்கு கொடுத்துருக்க அந்த இதை வந்து நம்ம பயன்படுத்தி 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸை நம்ம கடைபிடிக்கணும். அதாவது மது, மீட் ஈட்டிங் கூடாது, அப்புறம் வந்து கேம்பிளிங் கூடாது, அப்புறம் என்ன இது மது, அது என்ன போதைப் பொருள் இது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 4 வகையான அந்த ஒழுக்க கட்டுப்பாடுகளை மட்டும் நம்ம கடைபிடிச்சிட்டு பகவானுடைய திருநாமங்களை நம்ம உச்சரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் இன்னைய சாப்டர் நம்ம பார்த்த வரையிலும். இது பலஸ்ருதி சொல்றீங்களா பிரபு? சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சைதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு
ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे आत्म यम योग नाम षष्ठोऽध्यायः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। वञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ ஸோ மச். இதில் ஒரு சின்ன கதை கூட இருக்கு பக்தியை பற்றி. அது உங்களுக்கு இப்போ டைம் இருந்தால் சொல்கிறேன், இல்லாட்டி நாளைக்கு கூட சொல்கிறேன். யாருக்காச்சும் டைம் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா சொல்கிறேன், இல்லைன்னு நாளைக்கு சொல்கிறேன். மேம் எனக்கு ஒரு டவுட் மேம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க மாதாஜி. இந்த 7 சக்கரங்கள் ஆக்டிவேஷன் சொல்லி கொடுத்தீங்கல்ல மேம். நீங்க ஒரு சக்கரமும் மேல ஏத்துறதுக்கு 2 வருஷ காலம் ஆகும்னு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல. சில பேருக்கு நம்ம இந்த கோயில்ல நிறைய ப்ரேயர் பண்ணி தியானங்கள் நிறைய கத்தவங்களுக்கு அந்த குண்டலினி சக்கரம் மேல ஏறுறதுக்கு வெறும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலயே சில பேருக்கு ஏறுறது உண்டு இல்ல மேம்? ஆஹா, அது மாதிரி முடியாது மாதாஜி. அது எப்படின்னா அவங்க பயிற்சி ஏற்கனவே பண்ணியிருக்கவங்களா இருப்பாங்க. இப்ப கத்துக்க போறாங்க இல்லையா, யோகத்தை பயிற்சி பண்ண போறாங்களா, முதல்ல கத்துக்க போறவங்களால 2 நிமிஷத்துல எல்லாம் ஏத்த முடியாது. அவங்க ஏற்கனவே அந்த யோகத்துல நிலை பெற்றவங்களா, கத்துக்கிட்டவங்களா, பயிற்சி பண்ணவங்களா இருந்தாதான் நீங்க சொல்ற மாதிரி அந்த 2 நிமிஷத்துல கொண்டு வர முடியும். அது எத்தனை பேர் கொண்டு வராங்க? போன ஜென்மத்தோட தொடர்ச்சியில கூட அந்த மாதிரி ஆகுமா? ஜென்மத்தோட தொடர்ச்சியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா 2 மினிட்ஸ்ல கொண்டு வராங்கன்னா அது நீங்க சொல்ற மாதிரி முன்ஜென்மத்தோட பலனாதான் இருக்கணுமே தவிர நிச்சயமா இந்த இதுல எடுத்த எடுப்புல வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த குரு அத மாதாஜி வேற யாராவது மியூட் போட்டுங்க, அடுத்தது பேசலாம். அவங்க கேட்ட பிடிச்சது. நீங்க மீனாட்சி மாதாஜி மியூட் போட்டுங்க, அடுத்தது நீங்க கேளுங்க. சித்ரா மாதாஜி நீங்க கேளுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அது எவ்வளவு நேரம் உட்கார்ந்தாலும் அந்த ஹரே கிருஷ்ணா சொல்றோம் இல்ல மாதாஜி, அந்த மைண்ட் ஒரு மாதிரி கான்சென்ட்ரேஷன் வரத்துக்கே வருது இல்ல. அதுக்கு என்ன பண்ணணும் அந்த தியானத்துக்கு? அருமையான கேள்வி. இது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுதான் அர்ஜுனரே கேட்கிறாரு, எப்படி நான் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே எடுத்த அடுப்புல வராது மாதாஜி. நான் எல்லாமுமே ஆரம்பத்துல இருந்து ஹரே கிருஷ்ணா சொல்லுவேனே தவிர என் மனசு வெளியில ஏதாவது யோசனை பண்ணதான் செய்யும். கண்டிப்பா வெளியில இழுத்து இழுத்து பிடிச்சு பிடிச்சு வைக்கணும். அந்த மகாமந்திரத்தை சத்தமாவும் சொல்லக்கூடாது, மெதுவாவும் சொல்லக்கூடாது, கண்ணை மூடிட்டு சொல்லக்கூடாதும்பாங்க. கண்ணை மூடிட்டு சொன்னா தூக்கம் வந்துரும்பாங்க. நம்ம என்ன செய்யணும், நம்ம உச்சரிக்கும் பொழுது பகவானுடைய திருப்பாதங்களை நம்ம மனசுல நினைக்கணும். இல்லைன்னா அவருடைய லீலைகளை நம்ம மனசுல படமா ஓட விடணும். அந்த மாதிரி நிலையில தான் என்ன செய்ய முடியும், நம்ம மனசை பகவான் மேல நிலைநிறுத்த முடியும். இல்லைன்னா நமக்கு பிடிச்ச ஒரு விக்கிரகத்தையோ ஒரு போட்டோவையோ நம்ம கண்ணெதிர வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு அதையே நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், ட்ரை பண்ணணும். அதை விட்டு நம்ம மனசை நவுத்தாம அது நம்ம வாய் உச்சரிக்கணும், நம்ம காது கேட்கணும், நம்ம மனசு அவரை நினைக்கணும். இந்த நிலையில நம்ம அந்த மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே அதை நம்ம கண்டினியூஸா நம்ம அந்த ப்ராசஸ்ல போகும்பொழுது ஒரு கட்டத்துல நம்ம என்ன செய்வோம், ஆட்டோமேட்டிக்கா நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டு செய்யறதுக்கான வாய்ப்பு வந்துடும். ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகும், ஆனா எடுத்த எடுப்புல வராதுதான். சரி மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் டவுட் கேட்டுட்டே கம்ப்ளீட் பண்ணல, நான் அடுத்தது கேட்டுட்டாங்க. நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்குள்ள இடையில வந்துட்டாங்க. சாரி மாதாஜி. மாதாஜி இந்த தாரணா பத்தி சொன்னீங்கல்ல, அது எனக்கு இன்னொரு டைம் கொஞ்சம் உங்களால டைம் இருந்ததுன்னா சொல்லுங்க. அந்த சமாதி நிலையில சொன்னீங்க. இன்னொன்னு ஆத்மா பரமாத்மாவோட ஒருமித்தல் அப்படின்றத சொன்னீங்க நீங்க. அப்ப அந்த உள்ள அந்த ஒருமிக்கும் போது ஒரு இன்பமயமான நிலை நம்மள உள்ளுக்குள்ள நம்ம அதை உணர முடியும். சில சமயங்கள் நம்ம
நம்ம தியானத்துல இருக்கும்போது. அப்ப நம்ம வாய் விட்டு சுவாமியோட பேரு நாமத்தை நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்றது மூலியமா மட்டும் இல்லாம இன்னொரு நம்ம சப்கான்சியஸ்ல இருந்து உள்ள வாயை திறக்காம தியான நிலையில மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லும் போது அந்த இன்ப நிலையை அடையிறது இன்னும் சுலபமாக இருக்க முடியுமா? கண்டிப்பா கண்டிப்பா அந்த நிலைக்கு போகக்கூடிய திறமை நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா நிச்சயமா அந்த இன்ப நிலையை நம்ம கண்டிப்பா அடையலாம் மாதாஜி. அதுல எந்த வித டவுட்ஸுமே கிடையாது. நம்ம வாய் விட்டு தான் சொல்லணும்னு இல்லை. நம்ம ஃபோக்கஸ் பண்றதுக்காக தான் நம்ம வாய் விட்டு சொல்றோம். நம்ம வாய் விட்டு சொல்லலைன்னா நம்ம மனசு இன்னும் அதிகமா அலைப்பாயும். நம்ம வாய் ஒண்ணு மந்திரம் சொல்லும் பொழுது கொஞ்சம் அதுல கவனம் வைப்போம். அதனாலதான் வாய் விட்டு சொல்றோம். இப்ப நீங்க அதே இல்லாம மனசுக்குள்ள சொல்லும் பொழுது நம்ம உள்ளுக்குள்ள அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சோம்னா உள்ளுக்குள்ளேயே இறைவனை நம்ம அறியும் பொழுது கண்டிப்பா நமக்கு இந்த மந்திரத்தை வாய் விட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது முழுமை அடைஞ்சதுதான். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஒரே ஒரு நிமிஷம். அடுத்தது நீங்க தாரணா கேட்டீங்க. அந்த தாரணா என்னன்னா மனசை ஒருநிலைப்படுத்துதல். உள்ளுக்குள்ள நம்ம இந்த வெளியில இருக்கக்கூடிய புலன்கள், இந்த வெளியில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம அறவே விட்டுட்டு நம்ம மனசை உள்நிலையில ஃபோக்கஸ் பண்றது. அதுதான் தாரணா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நீங்க பகவத்கீதை புஸ்தகத்தை எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா அந்த சாப்டர்ல கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் ஒருமுகப்படுத்துதான், ஃபோக்கஸ் பண்றதுதான் தாரணா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க மாதாஜி. மாதாஜி, இந்த புக்கு பகவத்கீதா புக்கு எப்படி ஆன்லைன்ல வாங்கிக்கிறதா? இப்ப நீங்க இந்த பிடிஎஃப்ல போடுறீங்கல்ல, மேல ஸ்லோகம் சொல்லி கீழே அதோட ரொம்ப அழகான எக்ஸ்பிளனேஷன் தமிழ்ல கொடுத்து, அதே மாதிரி இந்த மாதிரி இல்ல அந்த ஃபுல் சாப்டர் புக்காவோ இல்ல வேற மாதிரியோ கிடைக்குமா? இல்ல இல்ல நீங்களா இத உருவகப்படுத்தினதா மாதாஜி? இதே மாதிரி மெத்தட்ல கிடைச்சதுன்னா இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி புக்ஸ் கிடைக்காது. இப்படிதான் மாதாஜி கிடைக்கும். இப்ப தெரியுதா உங்களுக்கு? இந்த புக்கு தான் தெரியும். கிடைக்கும். நீங்க இது நீங்க ஆன்லைன்லயும் வாங்கலாம், இஸ்கான் சென்டர்லயும் வாங்கலாம். இதுல நம்ம பிக்சர்ல நான் காட்டுறோம் இல்லையா, அதெல்லாம் வராது. அந்த படம் எல்லாம் வரவே வராது. இதுல கருத்துக்கள் தான் இருக்கும். இத உங்களுக்கு ஈஸி பண்ணி கொடுக்கறதுக்காக அது பிபிடி இப்போ இங்க ரெடி. இப்ப இந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்கணும்னா எப்படி வாங்கிக்க முடியும்? உங்க மூலியமா வாங்கிக்கலாமா? எப்படி மாதாஜி? அது நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இப்ப உங்க என்ன ஊர்ல இருக்கீங்க மாதாஜி? நாங்க துபாய்ல இருக்கோம். நாங்க இன்னொரு 2 மாசத்துல ஊருக்கு வருவேன் மாதாஜி. வருவீங்க இல்லையா? உங்களுக்கு இங்க நேட்டிவ் எது? திருச்சி. திருச்சி. ஆஹா, திருச்சி இஸ்கான் சென்டரே இருக்கு மாதாஜி. ஸ்ரீரங்கத்துல இஸ்கான் சென்டர் இருக்கு. நீங்க அங்க அது போனீங்கன்னா நேரடியாக வாங்கிட்டு வந்துடலாம். அங்க இந்த புக்கு கையோட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க துபாயிலேயே கூட இஸ்கான் சென்டர் இருக்கு. நீங்க ஓகே துபாய் இருக்கிற மாதாஜி. இடத்துல இஸ்கான் கோயில் இருக்கோ அங்க போனீங்கன்னாலும், ஆனா அங்க தமிழ்ல கிடைக்குதான்னு நீங்க செக் பண்ணணும். ஏன்னா அது வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம். நீங்க ஆமா. திருச்சி வந்தீங்கன்னா நீங்க தமிழ்லயே உங்களுக்கு புக்கு கிடைக்கும். சரிங்க அடுத்தது மாதாஜி. ஆன்லைன்லயும் வாங்கலாம். அந்த ஓகே நிலையிலயும் மேம். வாங்கலாம். ஆனா எனக்கு நான் புக்கு வாங்கிக்கிறேன். பட் ஆனா எனக்கு இந்த பிடிஎஃப் நீங்க இப்ப டெய்லியும் சொல்லி கொடுக்கறத திரும்ப திரும்ப நம்ம படிக்கும்போது தான் நமக்கு இன்னும் அது நமக்கு நல்ல ஆழ் மனசுல போய் பதிய ஆரம்பிக்கும். அது நீங்க அவ்வளோ அழகா இன்னைக்கு நீங்க நடத்தினது அவ்வளவு இந்த தியானம் பண்றவங்களுக்கு தான் இன்னைக்கு நீங்க சொன்னதோட சாராம்சம் புரியும். நான் நிறைய தியானம் பண்ணுவேன். அது நீங்க சொன்னது அவ்வளோ உள் உணர்ந்து அவ்வளோ அழகா சொல்லி கொடுத்தீங்க. இந்த மாதிரி இவ்வளோ நான் நிறைய பேர்கிட்ட குருமார்கள்ட்ட படிச்சிருக்கேன். நீங்க கிடைச்சது கடவுளோட அனுகிரகம் தான். அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்தீங்க மாதாஜி. இன்னைக்கு இது நீங்க நானா சொல்லல, எனக்குள்ள இருந்துகிட்டு பகவான் சொல்ல வைக்கிறாரு. எனக்கு மேல இருக்க என்னுடைய குருக்கள்லாம், எனக்கு ஆச்சாரியர்கள்லாம் சொல்லி கொடுத்ததான் நான் கிளிப்புள்ள மாதிரி உங்களுக்கு திருப்பி சொல்லி தரேன். பகவான் இந்த இடத்துல பேச வைக்கிறாரு. பகவானை கும்பிட்டுட்டு தான் நீங்க கிளாஸ்ல உட்காரும் பொழுது அவரு நம்மள பேச வைக்கிறாரு, நான் பேசுறேன். அவ்வளவுதான். அந்த தியானங்கள் நிறைய வகையான தியானங்கள் பண்ண பண்ண நிறைய மனக்குழப்பங்கள் உண்டு ஆகும். அது கண்டிப்பா இந்த ஆக்ஞான சக்கரா ஓபன் ஆகி க்ளோஸ் ஆகும் போதெல்லாம் நிறைய மனசு இலூஷனுக்குள்ள நிறைய அப்பாற்பட்ட கற்பனைகளுக்குள்ள எல்லாம் வாழ ஆரம்பிக்கும். அது எப்படி ஒரு நிலை இன்னைக்கு எடுத்த கிளாஸ் அவ்வளவு இந்த தியான முறைக்கு அவ்வளவு உபயோகப்படுற மாதிரி எடுத்தீங்க. நான் 2 நாளா கிளாஸ் அட்டன் பண்ணல. நேத்திக்கு 5th இது மட்டும் யூடியூப் நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்தீங்க. 4வது டே 4ம் திருப்பியும் அந்த மாதிரி கிடைச்சதுன்னா நான் வீட்டுல சும்மா இருக்கையில பாத்துப்பேன் மாதாஜி. எல்லாமே போடுறோம் மாதாஜி. குரூப்ல அன்னன்னைக்கோட யூடியூப குரூப்ல போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க பாருங்க, விட்டு போனதை பாருங்க. டெய்லியுமே சரி. கிளாஸ் அட்டன் பண்ண பாருங்க.
சரி மாதாஜி. டைம் நீங்க உங்களுக்கு ஒதுக்கிங்க, இதுக்கு பகவானுக்காக இந்த டயத்தை நீங்க ஒதுக்கி வச்சு நீங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நீங்க டவுட்ஸ் என்கிட்ட கேட்க முடியுது, யூடியூப்ல பார்த்தா கேட்க முடியாது. கேட்க அதனால முடியாது. அதனால நீங்க வந்து டெய்லி கிளாஸ் அட்டன் பண்ண பாருங்க. என்ன சரி டவுட்ஸ்னாலும் மாதாஜி. கேளுங்க, யாருக்கு டவுட்ஸ்னாலும் கண்டிப்பா கேட்கலாம், ஒரு சந்தேகமும் வேண்டாம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித் தரேன், அவ்வளவுதான். கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்காவது ஏதாவது கேட்க வேண்டியது இருக்குதா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி. பகவத்கீதையில 6.17 வந்து உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல் இதெல்லாமே நம்ம சரிப்படுத்தும் போதுதான் நம்ம வந்து பக்தியில வந்து நம்ம முன்னேற்றம் யோகிகளுக்கும் இந்த அஷ்டாங்க யோகிகளும் சரி, இல்ல பக்தியில வந்து நம்ம முன்னேறதுக்கு வந்து இதெல்லாம் நம்ம நெறிப்படுத்தி ஆகணும். கண்டிப்பா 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 நெறிப்படுத்தணும் மாதாஜி. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மனசு வந்து நம்ம நினைக்கிற நேரம் தூங்கி, நினைக்கிற நேரம் சாப்பிட்டு, நினைக்கிற நேரம் எழுந்து, நம்ம இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு இல்லைன்னா நிச்சயமா டிவோஷன்ல முன்னேற முடியாது மாதாஜி. இந்த டயத்துல இந்த செய்யணுங்கிறத நம்ம ஒரு விதிமுறை அமைச்சாதான் நம்ம வந்து பகவானே அப்படி வாழ்ந்து காட்டி இருக்கிறாரு. அப்ப நாமளும் அவர் வழியை தானே பின்பற்றணும். அதனால கண்டிப்பா இத வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் மாதாஜி. இன்னொன்னு ஸ்லோகம் வந்து 41வது ஸ்லோகம் மாதாஜி. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தத்தின் குடும்பத்தில் இது வந்து அஷ்டாங்க யோகிகளுக்கும் சேருங்களா இல்ல பக்தி யோகிகளுக்குங்களா? எல்லாருக்குமே தான் மாதாஜி. அஷ்டாங்க யோகிக்கும் அதேதான். அஷ்டாங்க யோகி தான் அதிகமா தவறி விழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கண்டினியூஸா போய் அந்த சமாதி நிலையில போய் முழுமை அடைகிற யோகி வந்து ரொம்ப 1000த்துல ஒருத்தரா தான் இருப்பாங்க. எல்லாராலும் அதுல வெற்றி அடைய முடியாது. அவங்களுக்கு தான் இது சொல்லப்பட்டது. பக்தி நம்ம பக்தியில இருக்கக்கூடிய டிவோஷன் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய நமக்கும் அது சேர்ந்ததுதான். நம்மளுமே வந்து பகவானுக்கு நம்ம பக்தி செய்யறோம்னா இந்த பக்தியில நம்ம ஆரம்பத்துல நம்ம ஆர்வத்தோட கொஞ்ச நாள் செய்வோம். அப்புறம் என்ன செய்வோம், டக்குன்னு விட்டுட்டு அதை விலகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பாதியில கைவிட்டுட்டு வேற எதுலயாவது நம்ம ஈடுபட நம்ம மனசு வந்து குரங்கு மாதிரி நம்ம பௌதிகத்துல ஈடுபடுறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கு. ஒரு கவர்ச்சியான ஒரு பொருளை பார்த்தா நம்ம ஆசைப்படுவோம். ஒரு சினிமாவோட ஒரு பிலிமை பார்த்தோம்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த படத்தை போய் பார்ப்போம். அப்படி நம்ம மனசு வந்து ரொம்ப தடுமாறக்கூடிய நிலையில இருக்கிறதுனால நமக்கும் பக்தியில இருக்கிறவங்களுக்குமே அது வந்து எடுத்துக்கலாம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? வேற யாருக்காவது டவுட்ஸ் இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா கிளாஸ் எண்ட் பண்ணிடுவோம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் உங்களுக்கு இதெல்லாம் குவிஸ் அட்டன் பண்றதுக்கு ஓப்பன் ஆகுதா? அதுல ஏதாவது சிரமம் இருக்குதா? அதையும் நீங்க சொல்லிடுங்க. குவிஸ் லிங்க் ஓப்பன் பண்ணி பாத்தீங்களா எல்லாரும்?